எங்களுடைய ஐக்கியத்திலே பல வாலிபர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட எல்லாருமே ஜெபங்கள்ல கலந்து கொள்ள வெல்ல எல்லாருமே ஒன்று கூட முடியாத ஒரு சூழ்நிலை. சிலர் வேலை, சிலர் படிப்பு, சிலர் ஊரடங்கு எல்லாம் பல பல காரணங்களினால சும்மாவா சிலர் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட வராமல் இந்த சமூகத்தை அலட்சியம் பண்ணி இருக்கிறார்கள். இப்படி எல்லாம் பல வாழ்கள் இருக்கிறார்கள். தேவன் தாமே இந்த எல்லா விதமான பாதகமான சூழ்நிலைகள் எல்லாம் தேவன் மாற்றி எல்லாரும் ஒன்று கூடி நாம் கர்த்தரை ஆராதித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு அவைக்குரிய சூழ்நிலைக்கு நமக்கு தர வேண்டும். அதற்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். அவன் ஆண்டவர்கள் புத்திரர்கள் அவர்களிலே ராஜகுலத்தார்கள், துறை மக்கள், யாதொரு மாசம் இல்லாதவர்கள், இப்படியாக அறிவிலர்கள், சகல ஞானத்திலும் தேர்ந்தவர்கள், அரண்ட சொந்தவர்களில ஒரு 4 பேர் முக்கியமானவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நேற்றைய நாளிலே நாம் காரியத்தை கவர்ந்து செலுத்திருந்தோம். அவர்களுக்கு 4ஆம் வசனத்தை என்ன செய்கின்றார்? இந்த ராஜா, பாபிலோன் ராஜா கல்தையருடைய எழுத்துக்களை கற்றுக்கொள்ளும்படியாக அங்கே சொல்லுகின்றதை அவர் செய்கின்றதை பார்க்கிறோம். பாருங்கள், முதலாவதாக அவர் செய்கிற காரியம் படிப்பு மாற்றம், அவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய காரியத்தை மாற்றுகிறார். இது ஒரு பெரிய விஷயம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனா இங்க என்ன செய்கின்றார்? இவர் படிப்பை, அதாவது கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயத்தை மாற்றுகிறார். கல்தையருடைய எழுத்துக்களை, அவருடைய பாஷையை கற்றுக்கொள்ளும்படியா சொல்லுகின்றார். அவர்களுக்குள்ளே யூதபுத்திரராகிய 6ஆம் வசனம், யூதபுத்திரராகிய தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள் என்று 6ஆம் வசனம் சொல்லுகிறது. பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்ஷாத்சார் என்றதான பெயர் எடுக்கின்றார். என்றதான பெயரை வைக்கின்றார். அனனியாவுக்கு ஷாத்ராக் என்ற பெயர் வைக்கின்றார். மீஷாவேலுக்கு மேஷாக் என்ற பெயர் எடுக்கின்றார். அசரியாவுக்கு ஆபேத் நேகோ என்று பெயர் எடுக்கிறார், மறுபெயர் எடுக்கிறார். நேற்று நாம் இந்த காரியத்தை கவனித்திருந்தோம். நான் இதனுடைய பெயர்களுடைய அர்த்தங்களை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று சொல்லியிருந்தேன். இது ஒரு முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு நாங்க கூட பிரசங்கத்துல நான் கூட நேற்று இதெல்லாம் சொல்லிட்டு கூட நமக்கு வாயில வர்றது தெரியுமா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. நம்ம பிள்ளைகள் யாருக்கு நாங்கள் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்று பேர் வைக்க கூடாது. பாஸ்டர் மேஷாக் என்றதான பாஸ்டர் இருக்கிறார். பிரதர் சாத்ராக் என்றதான பிரதர் இருக்கிறார். என்ன பிரச்சனை தெரியுமா? வேதத்தை சரியா வாசிக்கல. பிரசங்கிமார், ஊழியக்காரர் கூட கிறிஸ்தவ உலகத்தில் எத்தனையோ சபைகளில சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இருந்தவர்களோடு கூட இருக்கிறார். நம்ம சொல்லுகின்றோம். என்ன சொல்ல வேண்டும்? நான் சொல்ல வேண்டிய அனனியா, மீஷாவேல், அசரியாவேல் என்பவர்களோடு கூட இருக்கிறார். இதுதான், அதாவது இந்த காரியம் தான், அதாவது இந்த பேர் தான் இஸ்ரவேலின் பெயர். ஜூதாவிலே பாவிக்கப்பட்ட பெயர். ஆனால் 7ஆம் வசனத்தில் இந்த பிரதானிகளின் தலைவர் பெயரை மாற்றுகிறார். பாருங்கள், 4ஆம் வசனத்திலே படிப்பை மாற்றுகின்றார். 5ஆம் வசனத்தில் ஆகாரத்தை மாற்றுகிறார். அங்கே 6ஆம் 7ஆம் வசனங்களிலே பெயரை மாற்றுகின்றார். பிசாசு செய்கின்ற வேலை. நமக்கு ஒரு காரியம் தெரியும், ஆண்டவர் பேர் மாற்றி இருக்கிறார் இல்லையா? யாருடைய பேரை மாற்றினாரு? யார பேர்?
சவுளுடைய பேரை பவுலா மாற்றினார். பழைய ஏற்பாட்டுல குளிருக்கு கொஞ்சம் குறைச்சிட்டு போல இல்லையா? ஞாபகம் இருக்கணும். யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். யாரை? யாக்கோபை தேவன் இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். ஆண்டவர் யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். அங்கே சவுலை பவுலாக்குகிறார். பிசாசுட வேலை என்ன தெரியுமா? இஸ்ரவேலை யாக்கோபா மாற்று. மாறாள் வந்து நகோமி வந்து சொல்லுகிறாள், நீங்க என்ன நகோமி என்று சொல்லாதீங்க, மாறாள் என்று சொல்லுங்க. காரணம் என்ன? அதாவது மாறாள் என்று சொன்னால் கசப்பானவள். இன்றைக்கு பலருடைய பெயர்களை பிசாசு மாற்றிக் கொண்டிருக்கிறார். நாம பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்ற பெயரை நாங்கள் உடையவர்கள். அவன் என்ன செய்ய விரும்புகிறார்? தன்னுடைய பிள்ளைகளா? பிசாசின் பிள்ளைகள் நம்மை அழைக்கும் முடியாது நம்முடைய விருப்பம். மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாய் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது தானியேல் என்ற பெயருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன் என் நியாயாதிபதி. தேவன் என்னுடைய நியாயாதிபதி என்பதுதான் தானியேலுடைய பெயருடைய அர்த்தம். ஆனால் பெல்ஷாத்சார் என்று சொல்லுகின்ற வேளையில பெல்ஷாத்சார் என்பதற்கு பேல் என்று சொல்லப்படுகின்றான விக்கிரக தேவனுடைய தாசன் என்ற அர்த்தம். விக்கிரகத்தினுடைய தாசன், அடிமை. அதாவது பேல் என்கின்ற ஒரு தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வத்தினுடைய தாசன் என்ற அர்த்தம் தான் பெல்ஷாத்சார். இன்றைக்கு பிசாசு நம்மை பலவிதமான காரியங்களுக்கு தாசர்களாக, அடிமைகளாக மாற்றும்படியாகத்தான் பிரயாசப்படுகிறார். ஆகையினாலே நாம் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பெயரை சாத்தான் மாற்ற நாம் விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையினுடைய முறைகளை சாத்தான் மாற்ற விடக்கூடாது. நம்முடைய ஆகாரத்தை மாற்ற விடக்கூடாது. நம்முடைய படிப்பை, நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை கற்றுக்கொள்ளாத படிச்சு காலையில நம்முடைய வாலிபர்கள் எல்லாரும் தன்னுடைய பாதத்தில் உட்கார்ந்து இந்த வேத வசனங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் உங்களுக்கு வாலிபர்களுக்கு சொல்லுகின்றான புத்தி, ஆராதிக்கிற நாளில படிக்க போகாதீங்க. பாபிலோன் ராஜாவுடைய ஒரு தந்திரம். அவர் உங்களுடைய பெயரை மாற்ற விரும்புகின்றார். அநேக தானியேல்களை பெல்ஷாத்சாராக பிசாசு மாற்றிக் கொண்டிருக்கிறார். பேல் என்கின்ற விக்கிரகத்தினுடைய தாசர்களாக மாற்ற விரும்புகிறார். உங்களுக்கு தெரியுமா, அதாவது வந்து இன்றைக்கு சில வாலிபர்கள் அவர்களே பணத்துக்கு அடிமையாக, பலவிதமான உலகத்தின் காரியம், உலகத்தோட ஆசாபாசங்களுக்கு அடிமை உள்ளவர்களாக, உலக மோகம் உள்ளவர்களாக எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறார். நான் வளர்ந்து நான் இந்த வீட்டுக்கு என்ன செய்யறேன்னு பாரு. உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு காரியம் செய்வார் என்று சொன்னால் செய்யட்டும். நீங்க அப்படியான எண்ணம் உள்ளவர்களாய் மாறிவிடக்கூடாது, அடிமைகளாய் மாறிவிடக்கூடாது. இரண்டாவதாக அனனியா என்கின்றவனுக்கு மீஷாவேல் என்கின்றதான பேரை அங்கே மாற்றுகிறார். அனனியா என்றால் தேவன் தயவு உள்ளவர் என்ற அர்த்தம்.
ஆகையினால நாம் மிகவும் அதாவது தேவன் தயவுள்ளவர் என்ற அர்த்தமுள்ள அனனியாவை දෙවියන් වහන්සේ දයාන්විතයි කියනවා වුණ අර්ථය அங்கே அந்த பிரதானி சாத்ராக் என்று மாற்றுகின்றார். එම ප්‍රධානය ශාස්ත්‍රයක් කියලා මාරු කරනවා. இதனுடைய சாத்ராக் என்ற அர்த்தம் என்ன தெரியுமா? ශාස්ත්‍රයක් කියන අවස්ථාවේ අර්ථය කුමක්ද? சூரிய தேவனாலே பிரகாசிக்கப்படுகிறவர். හිරු දෙවියන් කර්ණ කොටගෙන බබළු ලබනවා. நம்முடைய தேவன் யார்? අපගේ දෙවියන් වහන්සේ කවුද? அவர் சூரியனை படைத்தவர். උන්වහන්සේ සූර්යාව මැව් තැනෙනවා. அவர் சிருஷ்டி தேவன். මැව්කාර තැනෙනවා. பாருங்க தேவன் தயவுள்ளவர் என்கின்றதான அனனியா என்ற அர்த்தமுள்ளதான பெயரை දෙවියන් වහන්සේ දයාන්විතයි කියනවා අනනියාගේ අර්ථවත් නාමය அங்கே சூரியனால பிரகாசிக்கப்பட்டவன் என்ற அர்த்தமுள்ளதா மாற்றுகிறார். සූර්යාගෙන් බඹුල් ලැබුවා කියනවා අර්ථයට මාරු කරනවා. எப்படி தெரியுமா? කෙලෙසද? இன்றைக்கு பாருங்க ஆண்டவர் தயவுள்ளவர். අද දෙවියන් වහන්සේ අනුකම්පා நாம தேவனுடைய தயவினால்தான் நாங்கள் நிற்கின்றோம். උන්වහන්සේ කරුණාව කඳු කොටගෙන අපි සිටිනවා. தயவினால்தான் நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். උන්වහන්සේ කරුණාව කඳු කොටගෙන අපි විනාශ නොවී සිටිනවා. தேவனுடைய தயவினால்தான் நாங்கள் இந்த பாதையிலே ஓடி வருகின்றோம். උන්වහන්සේ කරුණාව කඳු කොටගෙන අපි මේ මාර්ගයේ පසු කරමින් පැමිණෙනවා. கிடைத்ததெல்லாம் தேவனுடைய தயவு. අපිට ලැබුණා සියලු දේ උන්වහන්සේගේ කරුණාව. நம்முடைய ஆண்டவர் நமக்கு தயவு பாராட்டி இருக்கிறார். උන්වහන්සේ අපිට කරුණාව පෙන්වා තිබෙනවා. இந்த அர்த்தமுள்ள அசரியா என்கிறவனுடைய பெயரை මේ අර්ථය ඇති அசரியா என்கிறவனுடைய பெயரை ආසරියා කියනවාගේ නම அங்க என்ன செய்கின்றார்? சாரி அனனியா என்கின்ற பெயரை අනනියා කියනව නාමය அனனியாவை அவன் அங்கே சாத்ராக் என்று பெயரிடுகிறார். අනනියාට ශාස්ත්‍රයක් කියලා නම තබනවා. பிரச்சனை விளங்குதா? මේ ප්‍රශ්නේ තේරෙනවද? வாயிலே பாடம் இல்லை. අපගේ මුඛයේ මේක පාඩම් இல்லையா? நமக்கு சாத்ராக் நல்லா தெரியும். අපේ ශාස්ත්‍රයක් හොඳින් දන්නවා. சாத்ராக்கோட சேர்ந்த மற்ற ரெண்டு பேரும் என்னன்னு சொல்லி கேட்டா நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். ශාස්ත්‍රයක් එක්ක හිටියා අනිත් දෙන්නා කවුද කියලා ඇසුවොත් අපි ඉක්මනට පවසනවා. அனனியாவோட சேர்ந்த யாருன்னு சொல்லுங்க இந்த வேளையில? අනනියා සමග හිටියේ කියලා කවුද ඇසුවොත්? அனனியாவா? நாங்க அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்துக்கு போயிடுவோம். අප ක්‍රියා පස්වෙනි පරිච්ඡේදයට යනවා. தசவாதங்களோட தானே அவனதான் நமக்கு தெரியும் அனனியா. දසය කොටස සොරකම් කළා අනනියාට අප දන්නේ. ஆனா இங்க பழைய ஏற்பாட்டில பாருங்க தானியரோடு சேர்ந்த அந்த 3 சிநேகிதர்கள் මේ පරණ කිවිසුමේ දානියල් සමග එක්ුණා වූ සහෝදරයන් තුන්දෙනා. தேவன் தயவுள்ளவர் என்ற அர்த்தமுள்ள அனனியா. දෙවියන් වහන්සේ දයාන්විතයි කියනවා අර්ථය ඇති අනනියා. அந்த அனனியாவை එම අනනියාව ශාද්‍රක් කියලා. சூரிய தேவனால் பிரகாசிக்கப்பட்டவர். සූර්ය දෙවියන්ගේ බැබරුණාව කියනවා. நம்முடைய ஆட்கள் சொல்றாங்க අපගේ අයත් කියනවා. தை பிறந்தா தான் வழி பிறக்கும். தை மாசம் வந்தா ஜனவரி மாசம் வந்தா தான் வழி பிறக்கும். ජනවාරි මාසය આવත්ම අපිට මාර්ගය පැහැදෙනවා. தேவல பாஷாவில் ஜனவரி வரட்ட தைக்கு இலக்கியம். தை மாசம் என்று சொல்லுவார்கள். ஜனவரி மாசம். ජනවාරි මාසෙට දෙමළ භාෂාවෙන් பொங்கல் பொங்குவாங்க சூரியனை பார்த்து. பொங்கல் උතුරවනවා සූර්ය දිස බලලා. அந்த தேவனால பிரகாசிக்கப்பட்டவன் என்று சொல்லு. அந்த அர்த்தம் தான் சாத்ரா. එම දෙවියන්ගෙන් තම බැබරුණා කියන අර්ථය තමයි ශාස්ත්‍රය. கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற எல்லா சாத்ரா என்றதான பேர் உள்ளவர்கள் எல்லாரும் மறுபடியுமாய் அனனியா என்கின்ற பேர் உள்ளவர்களாய் மாற்றப்பட வேண்டும். අද ක්‍රිස්තු ලෝකයේ ශාස්ත්‍රයක් කියන නම් ඇති සියලු දෙනාම අනනියා ලෙස මාරු වෙන්න ඕනේ. நம்முடைய அறிக்கை என்ன? අපගේ කියා සිටින என்னுடைய கர்த்தர் தயவுள்ளவர். අපගේ දෙවියන් වහන්සේ என்னுடைய ஆண்டவர் தயவுள்ளவர். උන්වහන්සේ දයාන්විතයි. இன்னைக்கு நான் என்ன சொல்லுகிறோம்? අද අපි කුමක්ද පවසන්නේ? சூரிய தேவனால் பிரகாசிக்கப்பட்டவர். අප සූර්ය දෙවියන් කරන කොටගෙන බැබුල් ලැබුවා. அல்லாவிட்டால் நாம் படிச்சதுனாலதான் இன்னைக்கு நான் இந்த சொந்த காலில் நிக்கிறேன். නමුත් නැත්තම් මම ඉගෙන ගත්ත නිසා තමයි මම අද මගේ තනි කකුලේ සිටින්නේ. சொல்றாங்க இல்லையா? දෙලස කියනවනේ. அதான் பிரகாசிச்சது கூட. ඒද ඔබ බැබළුවේ. கர்த்தர் என்னுடைய பிரகாசிப்பிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ අප බබලන්නා වූ දෙවි කෙනෙක් සිටිනවා. அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். උන්වහන්සේගේ මූල දෙස බබල් දැකලා උන් பபலுனா ஆலோகவுனா அவங்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ඔවුන්ගේ මූල ලැජ්ජාවට පත් වුණේ නැහැ කියලා කවුරුනවා. பாருங்க இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? අද තිබෙනා ප්‍රශ්නේ කුමක්ද? நம்ம என்ன நினைக்கின்றோம்? අද අපි කුමක්ද நம்ம பிரகாசிக்கப்படும் நினைக்கின்றோம். අප කෙලෙසට ආලෝකමත් වේතු කියලා සිතන්නේ. எனக்கு ஒரு தொழில் இருக்கிறதுனால நான் பிரகாசமா இருக்கேன். මට රස්සාවක් තිබුණා නම් මම බැබලෙනවා. இந்த கால்ல நான் நிக்கிறேன். මම මගේ තනි කකුලෙන් සිටිනවා. உங்க கால்ல நிக்கிற என்ன தெரியுமா பிரச்சனை காரியம்? ඔබගේ කකුලෙන් සිටීම කුමක්ද කාරණය? கால்ல நிக்கிறதுக்கு காரணம் உங்களோட நரம்பு சரியா வேலை செய்ய ரத்தம் சரியா ஓடும் கேசத்தை கிருபை உங்களுக்கு தந்திருக்கிறார். ඔබගේ කකුලෙන් සිටින්න කාරණය කුමක්ද? ඔබගේ නහරලේ හරියට දුවනවා. ඒසුස් වහන්සේ සිටින්න ඔබට කරුණාව காரணாவதிகளுக்கு நெச்சராய் ஆண்டவருடைய கிருபைதான் தயவுதான். උන්වහන්සේ කරුණාව පමණයි. அனனியா என்று சொன்னால் கர்த்தர் தயவுள்ளவர். අනනියා කියන අවස්ථාවේ උන්වහන්සේ දයාන්විතයි. தேவன் தயவுள்ளவர்.
இதை நாங்க மாற்றக்கூடாது. மாற்றக்கூடாது. அனனியா ஒரு நாளும் சாத்ராக்காக மாறக்கூடாது. எந்த சூரிய தேவன் நம்மளை பிரகாசிக்க பண்ணல. எந்த மனுஷனும் நம்மை பிரகாசிக்க பண்ணவில்லை. நம்மை பிரகாசிக்க பண்ணவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அதான் சங்கீதக்காரன் சொல்றார், நம்முடைய தேவன் நம்மை பிரகாசிப்பிக்கின்ற தேவனாக இருக்கிறார். பிசாசு இன்றைக்கு உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய பேரை எல்லாம் மாற்ற விரும்புகின்றார். முதலாவதாக தானியேலுடைய பேர், இரண்டாவதாக அனனியாவுடைய பேரை மாற்றுகிறார். மூன்றாவதாக அங்கே மீஷாவேல் என்பவருடைய பேரை மேஷாக் என்று மாற்றுகிறார். யூத பேர் என்ன? இஸ்ரவேலுடைய பேர் என்ன? அங்கே மீஷாவேல். அவனை இங்கே மேஷாக் என்று மாற்றுகிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற பேர் நல்ல வாயில பேசி பழக்கம். ஆனால் மீஷாவேல் என்ற பேரை நாம் சொல்லுவதில்லை. மீஷாவேல் என்றால் தேவனுக்கு சமானமானவர். தேவனுடைய ரூபத்தை உடையவன், தேவனுடைய சாயலை உடையவன். இந்த பேருக்கு பதிலாக அங்கே மேஷாக் என்று பெயரிடுகின்றார். மேஷாக் என்றால் சேபா தேவிக்கு சமனானவர். சேபா என்கின்றார் தேவி, அதாவது சேபா என்கின்றான ஒரு பெண் தெய்வம், அந்த தெய்வத்துக்கு சமனானவர். இதுதான் மேஷாக் என்றால் அர்த்தம். இந்த வெளிச்சம் பல நாட்களாக இப்ப பாருங்க, ஆண்டவர் நாம கூட பிரசங்கிமா சில பாஸ்டர்ஸ் கூட பேர் ஒன்று தாங்க பாஸ்டர், ஒரு போய் பிறந்திருக்கிற பேர் தாங்கன்னு சொன்னா மேஷாக் வச்சுருவாங்க. இந்த சத்தியம் கிறிஸ்தவ உலகத்துக்கு எல்லாம் பரம்ப வேண்டும். இந்த பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும். கிறிஸ்துவ உலகத்துல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கின்ற பெயர்களோடு கூட உலாவுகிற எல்லா தேவ பிள்ளைகளும் மாற்றமடைய வேண்டியது அவசியம். அதாவது அங்கே மீஷாவேல் என்கின்றதான இஸ்ரவேலுடைய பெயர் பாபிலோன் தேசத்தில் வைத்து மேஷாக் என்று மாற்றப்படுகிறது. சேபா என்கின்ற தேவிக்கு சமானமானவர். தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சாயலை விளக்குறார். ஒரு காலம் இருந்தது, சில பிள்ளைகள ஏர்போர்ட்டுக்கு போக சொல்லுவாங்க. இன்னும் வெளிநாட்டுல இருந்து வாங்க, இன்னும் விசுவாசி வெளிநாட்டுல இருந்து வராங்க, போயிட்டு கூட்டிட்டு வாங்க. அப்ப ஏர்போர்ட் போனா அவங்க யாருன்னு தெரியாது. ஆனா வருகிறவர்களுக்குள்ள விசுவாசியை பார்த்த உடனே முகத்திலேயே ரட்சிப்பின் வெளிச்சம் இல்லையா, எந்த அலங்கரிப்பும் இருக்காது. தேவனுடைய மகிமை பிரகாசிக்கும். சாதாரணமாக நம்ம வீதிகளில கூட, எங்கேயாவது பட்டணங்கள்ல கூட ஒருவரை கண்ட உடனே நீங்க ரட்சிக்கப்பட்டவரா? இன்றைக்கு பாருங்கள், தேவ பிள்ளைகளை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது. ஒரு நாள் ஒரு மார்க்கெட்ல ஒரு பக்கத்துல இருந்து மரக்கறி வாங்கிட்டு இருந்தார். பாஸ்டர் நீங்க எங்கேயா இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டார். நீங்க யாருன்னு கேட்டார். அவர் சொன்னாரு, நான் தான் என்ன பாஸ்டர் சொன்னார். பாஸ்டர் சொன்னாரு, எனக்கு வாயில வந்துட்டது நீங்க பாஸ்டரான்னு கேட்டார். பிள்ளைகள் வெளியரங்கமான நம்முடைய ஆடையில, உடையில, நடையில, நம்முடைய தோற்றத்துல கூட அப்படி இருக்க வேண்டும்.
විශේෂයෙන්ම කෙලෙස සිටින්න ඕනේ. தேவனுக்கு சமானமானது ஒரு ரூபத்தை உடையவர்களா, අප දෙවියන් වහන්සේට සමානව දෙවියන් වහන්සේ රූපේ ඇත්තෝ. தேவனை பிரதிபலிக்கிறவர்களா. දෙවියන් වහන්සේ අප ඇඳින ගත්තා වූ. இன்னைக்கு நாம் என்ன செய்கிறோம்? අද අපි කුමක්ද කරන්නේ? இல்லையா? திடீரென்று சிலருடைய கண்ணமெல்லாம் ரோஸ் பாட்டு අද එකපාරට සමහරක් අයගේ කම්ම රෝස පාට වෙනවා. இல்லையா? எப்படி කෙලෙසුදු யார அடிச்சாங்களா? ඔවරි ගැහුවද? விரல் அடையாளம் இல்ல. සලකුණු නෑ. விரல் அடையாளம் இருந்து ரோஸா இருந்தா யார்கிட்டயும் வாங்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். අත්පාරක් තිබුණා රෝස පාට වුණා නම් කයින් හරි කුටි කෑවක් යනවා අර්ථය. அங்கிலி லக்கன் முகத்துல இல்லையா? அதெல்லாம் கிடையாது. ஆனா ரோச பாட்டு வேணும் போகும்போது எப்படி කෙලෙසද இன்னைக்கு உலநாட்டு கிரீம்கள் எல்லாம் பூசுறாங்க முகத்துல. අද විදේශගත ක්‍රීම් වල මූණ ගහනවා. நீங்க கிரீம் எல்லாம் பூசி வெள்ளையாக முடியும்னு சொன்னா ஆப்பிரிக்கா தேசத்துல இன்னும் எல்லாரும் கருப்பா இருக்காங்க. ඔබ ක්‍රීම් පාවිච්චි කරලා සුදු වෙන්න පුළුවන් නම් අප්‍රිකා දේශයේ සිටිනාම කළුවට සිටිනවා. நீங்க கருப்பா இருக்கீங்களா? அழகா இருக்கீங்கன்னு அர்த்தம். ඔබ කළුවට සිටිනවා නම් අලංකාරයෙන් இல்லையா? நான் கருப்பா இருக்கிற அழகா இருக்கிறதா என்ன சொல்லுது? මම කළුවට සිටියත් ලස්සනද ஆண்டவர் நமக்கு ஏற்றதான மேனியை கொடுத்திருக்கிறார். උන්වහන්සේ අපිට සුදුසු දේවල් ලබා දී තිබෙනවා. உன்னுடைய தலையை வெள்ளையாக்கவும் கருப்பாக்கவும் கூடாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ඔබගේ විශ්වකයේ සුදු කරන්නටත් කළු කරන්නටත් බැහැ කියලා දෙවියන් වහන්සේ පවසනවා. பிசாசு மாற்றாங்க. අද දෙවියන් වහන්සේ සාතන් මාරු කරනවා. அப்படி மாற்றுகின்றார். කෙලෙසද මාරු மீஷாவேலை මේෂායව மேஷாக்காக மாற்றுகிறார். මේෂක් කියලා මාරු කරනවා. தேவனுடைய ரூபத்தை உடையவனை දෙවියන් වහන්සේගේ රූපය ඇත්ත சேவா තැනට தேவைக்கு சமானவன். ශේපලා දිවිතාවට සමානව நாமே நாம் கவனமாயிருக்கிறோம். අප පරිස්සමෙන් සිටිනවා. மருத்துவம் என்பது අන්‍ය සත්‍යයේ අපගේ වස්ත්‍රයේ இதை பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை ராப்போஜின ஆராதனை අද ඉදිරිදා සුතු මේස எப்படி வருது தெரியுமா? කෙලෙසත් கொஞ்சம் පැමිණෙන්නේ கொஞ்சமா வருது. පොඩ්ඩක් සුට්ට நான் පැමිණෙනවා. தாய்மார் ஜெபம் எடுக்கிறது இல்ல, அதைத்தான் நான் சொல்லுவேன். මම මවරුන්ගේ ආත්මාව ගන්නෙ නෑ. ගත්තොත් මම කියනවා. வாலிப பிள்ளைகளுக்கு நான் பிள்ளைகள் ஜெபம் எடுக்கிறது இல்ல. තරුණයන්ට මම ආත්මාව ஆனா ගන්නෙ. பையன்களுக்கு நான் என்ன சொல்றேன்? නමුත් පිරිමි ළමයින් දැක්කොත් මම පවසනවා. போறது போல நான் அவன் விடுத்து வரக்கூடாது. ක්‍රිකට් ග්‍රවුන්ඩ් එකට යන නිසා පාත්නේ ශුද්ධත්වයට පැමිණෙනවා. அப்படியே நீங்க செஞ்சு பாருங்க. එලෙස ඔබ කර அப்படி බලන්න. செய்யும் பொழுது එලෙස කරනකොටම உணர்வு வரும். ஐயோ, நான் தேவனுடைய பிள்ளை. අප තුළ හැඟීමක් එන අප දෙවියන් වහන්සේගේ දරුවන් අප දෙවියන් වහන්සේගේ දරුවෙක්. நான் உன்னை தீட்டுப்படுத்த கூடாது. මම මාව පිළිතුරු நான் කරන உலகத்தான் அல்ல. මම ලෝකයේ කෙනෙක් නෙවෙයි. போர்டர் வரும் අද බෝඩර් එක පැමිණෙනවා. இல்லையா? சாலையில ஃபர்ஸ்ட் வரும் போர்டர், සාරියේ පළමුවෙන් බෝඩර් එක டபுள் පැමිණෙනවා. போர்டர், ඊට පස්සේ ட்ரிபிள் ඩබල් போர்டர், ட்ரிபிள் போர்டர், மூணு தொடர் தொடர். பிற கொஞ்ச நாள் போன பிற்பாடு ஒயிட் போர்டர். சாரி எல்லாம் வேற கலர், ஒயிட்ல ஒரு போர்டர் மட்டும். ඊට ටික කාලයක් ගියාම සාරියක පාට බෝඩර් විතර සුදු පාටට පැමිණෙනවා. கொஞ்ச நாள் போனா ටික කාලයක් ගියාට போர்டர் இல்லை, බෝඩරයක් නෑ. இல்லையா? இப்படியாக இன்றைக்கு என்ன நடக்கின்றது? මෙලෙස කුමක්ද සිදුවන්නේ? நம்முடைய பிள்ளைகள் දේව දරුවන් விவசாயம் இழந்து கொண்டிருக்கிறார். දෙවියන් වහන්සේගේ රූපේ නැති කර உங்களை என்ன கேட்டுக்க கூடாது. වස්ත්‍රයේ කුමක් තිබෙන්නේ කියලා අසංකේතයි. கடையில இருக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு புரியுதாங்க. කඩේ තිබෙනා සියලුම ඇඳුම් ඔබට සුදුසු දේවල් නෙවෙයි. யோசிச்சு பாருங்க, நான் போயிட்டு நல்ல ஒரு டிஷர்ட் வாங்கி இல்லையா, அன்னைக்கு ஒரு பிள்ளை போட்டு வாயில் கேட் அப்படின்னு சொல்லி காட்டு போனேன் එදා ළමයි ටී-ෂර්ට් එකක් දාලා තිබ්බා කැලේ පූසා කියලා. இல்லையா? கலை பூசாதமா பஸ் அந்த மாட்டேன். பாருங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது මෙලෙස අපි නොකළ යුතුයි. இல்லையா? நாம தேவனுடைய பிள்ளைகள். අප දෙවියන් වහන්සේගේ சௌகரியமான දරුවන්. வஸ்திரம் கொடுக்கிறது. අපට සුදුසු වස්ත්‍ර තිබෙනවා. இந்த காரியம் அந்த நாள் சொல்றதுல මේ කාරණාව තිබෙලෙස நம்முடைய මම விஷயத்துக்கு நாம் வருவோம். අපගේ කාරණාවට අපි පැමිණෙනවා. அங்கே பாபிலோனின் பிரதானி என்ன செய்கின்றார்? බබිලෝනි ප්‍රධානිය කුමක්ද කරන්නේ? அங்கே மீஷாவில் என்கின்றதான தேவனுடைய பிள்ளையை මේ ශාය කියනවා දෙවියන් වහන්සේගේ දරුවාට அவன் என்ன செய்கின்றார்? ඔව් කුමක්ද කරන්නේ? சேபா தேவிக்கு சமானம். ශේබා දෙවිතාවට සමානව. அவன் அங்கே மேஷாக் என்று மாற்றுகின்றதை பார்க்கிறோம். මේ ස්ථානයේදී මේෂක් කියලා මාරු කරනවා. அடுத்ததாக ඊළඟට அசரியா, கடைசியாக நான் அசரியா. හතර වෙනවා අසරියා. அசரியா அவங்க என்ன பேர் வச்சா? අසරියාට කුමන නාමයක් ලැබුවේ? ஆபேத் நேகோ. பாருங்க, அசரியான்னு சொன்ன அர்த்தம் என்ன? අසරියා කියන අවස්ථාවේ අර්ථය කුමක්ද? கர்த்தர் என்னுடைய சகாயம். ස්වාමීන් වහන්සේ මාගේ උපකාරය. கர்த்தர் என்னுடைய சகாயம். ස්වාමීන් වහන්සේ මාගේ උපකාරය. அதற்கு அவன் என்ன பேர் வைக்கின்றார்? ඒක කුමන නාමයක් ලබන්නේ? ஆபேத் நேகோ. ආබෙත් නේගෝ. நேபோ என்கின்றதான நேபோ என்கின்றதான නේගෝ කියනවා ஒரு விக்கிரகங்களுடைய தாசன் என்பதுதான் என்னுடைய அர்த்தம். ඒක රූප නමස්කාර කරනවා දාසෙක් කියනවා අර්ථය. இன்றைக்கு அநேகருடைய வீடுகளை பிசாசு மாற்றிக் கொண்டிருக்கிறார். අද බොහෝ දෙනාගේ නාමයන් යක්ෂයා මාරු කරමින් සිටිනවා. தேவனுடைய நியாயாதிபதி என்று சொன்னதால் தானியேலை
දෙවනාස මාගේ විනිශ්චයකාරයෙක් පැවසුවා දානියලට சிஷ்யராக மாற்றிக் கொண்டிருக்கிறார். පෙරටසර් කියන් ලෙස මාරු කරා. தேவன் எனக்கு தயவுள்ளவர் என்கின்றான் அசரிய அனனியாவை දෙවනාසනට දයාන්විත කියනව හනනියාට சாத்ராக் என்று பெயர் வைக்கின்றார். ශාත්‍රා කියනව නාමය තැබුවා. தேவனுடைய ரூபம் உள்ளவர் என்கிறதான மீஷாவேலை දෙවනාසගේ රූපයක් තව මිෂායිලට அங்கே மேஷாக் என்கின்றதான මේෂා කියනව சேபா தேவிக்கு சமானமாய் ශේබා දෙවිතාවට සමානව இதனுடைய பிள்ளைகள் நம்முடைய சாயலை மாற்றிக் கொள்ளுகிறார். අද දේවදරුවන් ඔවුන්ගේ රූපය මාරු කරමින් සිටිනවා. ஆண்டவர் அழகான தலைமுடியை கொடுத்திருப்பாரு. දෙවන් වහන්සේ අලංකාර වූ නිසකෙස් ලබා දී තිබෙනවා. அதை கொண்டு போய் அயன் பண்ணி நேராக்கிடுவான் குதிரைவாள். ඒක අයන් කරලා අශ්වයාගේ නැට්ට ලෙස උන් කෙලින් කරනවා. அன்னைக்கு நான் கூட்ட போயிருந்தேன். එදා මම නිවසකට ගියා. புதிய பிள்ளைதான். අලුත් ළමයෙක්. அப்ப ஊழியக்காரங்களை காட்டுறான், சிஸ்டரை காட்டுறான். அப்படி मम्मी कोंडी बलांड मम्मा मेवा करा कन्सल्ट कोटे दहतुंदा पक्षे मम्मी வீதம் கர மகே சல்லி விடுங்க 13500 ரூபாய் கொடுத்து சுருமுடிய நேர்முடிய அயன் பண்ணிடுறேன். 13500ක් දීලා ඒක කොණ්ඩේ කෙලින් කරලා பாருங்க ரூபத்தை மாத்துறாங்க. තමන්ගේ රූපය මාරු කරගන්න. நமக்கு என்ன இயற்கையா இருக்குதா நடக்குது. දෙවනාස දීලා තියෙන ස්වභාවික දේවල් තමයි අලංකාරය. இயற்கையா நமக்கு என்ன காரியமான கொடுத்திருக்காரோ ස්වභාවික ලෙස අපිට දෙවනාස කුමල දෙයක් ලබා දී තිබෙනවා. ஆண்டவர் நம்மை மகோமாக்குவார். දෙවනාස අපව අන්නසක් நம்முடைய කරේ. பாவ சாயல் மாற வேண்டும். අපගේ පාපිෂ්ඨ ස්වභාවය நம்முடைய மண்ணான சாயல் மாற வேண்டும். අපගේ පසු ශරීරේ මාරු වී பூமிக்குரிய சாயல் பூமிக்குரியதான எல்லா அனுபவங்களும் மாற வேண்டும். භූමික රූපේ භූමික සීල දේව මාරු වී යුතුය. அங்கே உசரியா கர்த்தருடைய சாயல் අසරිය කියන අවස්ථාවේ දෙවනාසගේ උපකාරය. அங்கே நீபோ என்கின்ற விக்கிரகத்துடைய தாசன் என்று மாற்றுகிறது. නේබෝ කියන රූප නමස්කාරී 16 කියලා මාරු කරනවා. பலரும் பாவத்துக்கு தாசர்களா අද බොහෝ දෙනා පාපයට දාසයන් වශයෙන් பிசாசு கடிமைகளாய் மாறி இருக்கிறார். යක්ෂයාට වහලුන් ලෙස මාරු වී සිටිනවා. உலகத்துக்கு கடிமைகளாய் மாறி இருக்கிறார். ලෝකයට වහලුන් ලෙස මාරු වී සිටිනවා. இந்த காலங்களில் நம்மோடு கூட பேசுகிறார். ස්වාමීන් වහන්සේ උදෑසන අප සමග කතා இந்த කරනවා. காரியத்திற்காக நாம் எல்லாரும் ஜெபிப்போம். මේ කාරණාව දෙස අපි චිරකලාම යාඥා කරමු. எல்லாம் யார் எழுதி கொண்டீங்களோ தெரியாது. ඔබ කවුරු කරු ලියාගත්ත சரி, பரவாயில்ல. எழுதி கொண்டவங்க மற்றவங்களோட ஷேர் பண்ணி கொள்ளுங்க. ලියාගත්ත ඔය අන් අය සමග බෙදා ගන්න. எனக்கே வாயில வர கஷ்டமா இருக்கு இந்த பேரு அனனியா மீஷாவேல் அசரியா நான் வருமா பிரசங்கம் போயிட்டு இருந்தேன். நம்ம எப்படி வருது சாத்ராக் மேஷாக் சூழலின் வழியை கொண்டு வந்தார். අපේ දේශනා පවත්වන අවස්ථාවේ ශාස්ත්‍රඥ විසකාවෙත් නේදෝ කිනුදින පිටතට ගෙනාවා කියලා තමයි පවසන්නේ. நாங்க மாற்றோம். අප මාරු වී நம்ம சபையில மாற்றோம் இல்லையா? අපේ සභාව මාරු කරනවා. நான் கஷ்டப்பட்டு கொஞ்சம் அப்படியே நான் மற்ற பேரை பழகிக் கொள்வோம் අප අමාරුවෙන් හරි අපි අනිත් නාමයක් පුරුදු වෙනවා. இல்லையா? தானியேல் 1 அதிகாரத்தினுடைய 6 வசனத்தில் சொல்லப்பட்டதானே දානියෙල් පළවෙනි පරිච්ඡේදය 6 වෙනි පදයේ පැවසුවා වූ அந்த இஸ்ரவேல் தேசத்துல பாவிக்கப்பட்ட பெயர் ඊශ්‍රායල් දේශයෙන් භාවිත කරව නාමය. அனனியா மீஷாவேல் அசரியா. අනනියා මීෂාවේල් අසරියා. இந்த பேரை நாம் பாவிக்க நாம் தீர்மானம் பண்ணோம். මේ නාමයෙන් අපි භාවිත කරලා நான் கற்றுக்கொள்கின்ற பாடம் என்னவென்றால் මේ නාටි ඉගෙන ගන්නව පාඩම කුමක්ද නම් சாத்தான் நம்முடைய பேரை மாற்ற விரும்புகிறார். යක්ෂයා අපගේ නාමය විනාශ කරන්න සිතනවා. நடக்க வேண்டிய காரியம் என்ன? සිදුවෙන්න ඕනේ දේ කුමක්ද? தேவன் நம்மை மாற்ற வேண்டும். දෙවියන් වහන්සේ අපව මාර්ග ஆண்டவர் பேரை மாற்றுகிறவர் அல்ல, දෙවියන් වහන්සේ නාමයන් විනාශ நம்மை කරනවා. வாழ்க்கையை மாற்றுகிறவர், වහන්සේ අපේ ජීවිතේ சுபாவத்தை மாற்றுகிறவர், ස්වභාවයන් මාරු කරනවා. அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை ஆக்குகிறவர். වහල් කම අපව විනාශ කරනවා. நாங்கள் அவருக்கு தாசர்களாக, අප උන්වහන්සේට දාසයන් நீ என்னுடைய தாசன். ඔබ මගේ දාසයන්. நாங்கள் நேபோ என்கின்ற விக்கிரகத்தினுடைய தாசர்கள் அல்ல. අප නේබෝ කියනා වූ රූප නමස්කාරී දාසයන් නොවේ. அங்கே பேல் என்கின்றதான விக்கிரகத்தினுடைய தாசர்கள் அல்ல. ඒ කියනා වූ රූප නමස්කාරී දාසයන් නොවේ. நாங்கள் சேபா என்கின்ற தேவிக்கு சமானமானவர்கள் அல்ல. අප ශේබා කියනා වූ දෙවිතාවට සමාන අයෙක් නොවේ. நம்மை பிரகாசித்தவர் நம்முடைய தேவன். අප බැබළුවව තනන් වහන්සේ நாங்கள் சூரியனாலே பிரகாசிக்கப்பட்டவர்கள் அல்ல. සූර්ය කන්න කොටගෙන බැබළුනේ නැහැ. நாம ஒப்புக் கொடுப்போமா? අප බාර இந்த කරමු. காலவெளியில் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய ஆண்டவர் நம்மை மாற்றுவாராக. අපගේ දෙවියන් වහන්සේ අපව මාරු ஒரு කරලා சில நிமிஷங்கள் විනාඩි කිහිපයක් இது சில வேளையில உங்களுக்கு இந்த காரியம், அதாவது நம்ம என்ன நினைக்கிறது தெரியுமா? பலூன் ஊதி අප කුමක්ද සිතන්නේ? கொஞ்சம் ஒரு கேம் ஒன்று வச்சு, තරඟ තබලා குரூப் ஆக்டிவிட்டி வச்சு, ගෲප් වැඩසටහන් තබලා ரவுண்டா இருந்து රවුමට ඉඳලා இல்லையா? இப்படியா ஒரு காரியம் செஞ்சா
யூத் மீட்டிங் சூப்பரா இருந்தான்னு சொல்லுவோம். වෙලස කරොත් එහෙම කරුණ කඳවුර හොඳට තියෙනවා කියලා පවසනවා. அப்படி அல்ல. වෙලස නොවේ. ஆண்டவர் நமக்குள்ள ஒரு உள்ளான ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். දෙවියන්වහන්සේ අප තුළ මාර්වීමක් ඇති කරන්නට කැමති தன்னுடைய වෙනවා. தாசர்களாய் மாற்ற விரும்புகிறார். ආර්ථික දාසයන් ලෙස මාරු කරන්නට இன்றைக்கு කැමති වෙනවා. பிசாசுடைய பெயர்களை மாற்ற விரும்புகின்றார். අපේ යක්ෂයාගේ නාමයෙන් වෙනස් කරන්න உங்களை කැමති වෙනවා. உலகத்துக்குரியவர்களாய் மாற்ற விரும்புகின்றார். අපේ ලෝකයා ලෙස මාරු කරන්න உங்களை කැමති වෙනවා. பாவிகளாய் பின்மாற்றக்காரராக மாற்றும்படியாய் பிசாசு பிரயாசப்படுகிறார். පාපියයි ලෙස පසුබටයි ලෙස මාරු කරන්න සිතනවා. நம்முடைய தேவன் பாவியை பரிசுத்தவானாக்குகிறவர். අපගේ දෙවියන් වහන්සේ පෞකාරයන් ශුද්ධවන්ත ලෙස මාරු நம்முடைய කරනවා. ஆண்டவர் துன்மார்க்கரை நீதிமானாய் மாற்றுகிறவர். දුෂ්ටයන් උන්වහන්සේ ධර්මිෂ්ඨයන් ලෙස මාරු කරනවා. நம்முடைய தேவன் வஞ்சகனாகிய யாக்கோபை இஸ்ரவேலாக தேவனுடைய பிரபுவாக மாற்றினவர். වංචාසහගත යාකෝබ උන්වහන්සේගේ ඊශ්වරය ලෙස මාරු කරනවා. தேவனுடைய பிரபுவாக மாற்றினவர். දෙවියන් වහන්සේගේ பிரபுவரேக் ලෙස මාරු කරනවා. அவிதமான ஒரு மாற்றம் உண்டாக்குகிற தேவன், மெய்யான மாறல் நமக்கு தருகிற தேவன் நம்முடைய மத்தியில இருக்கிறார். හැබැයි මාර්ගයක් ලබා දෙනවා දෙවියන් වහන්සේ අපගේ මැදේ සිටිනවා. ஆமென். ஒரு கிருபையாய் தந்த இந்த நாளிலே උන්වහන්සේ කරුණාව ලබා ஜெபத்தினுடைய ஆரம்பத்திலே මේ ආත්මයේ පටන් ஆண்டவரே ஒரு விசை நீர் என்னை மாற்றும் என்று கேட்போமா? ස්වාමීන් එක මොහොතක් අපව මාරු කරන්න කියලා ඉල්ලනවා. ஆண்டவரே நீர் என்னை மாற்றும் என்று கேட்போமா? ස්වාමීන් වහන්සේ මාව මාරු කරන්න කියලා ඉල්ලනවා. அன்றைக்கு அந்த பாபிலோனிலே அந்த பாபிலோன் தேசத்தினுடைய பிரதானி தேவ பிள்ளைகளுடைய பெயரை மாற்றுகின்றார். බබිලෝන් දේශයේ ප්‍රධාන දේව දරුවන්ගේ නාමයෙන් මාරු කරනවා. පාර කරනවා. நம்முடைய ஆண்டவர் අපගේ දෙවියන් වහන්සේ நம்மை சம்பூர்ணமாய் நம்முடைய ஆவியாத்மா சரீரத்திலே ஒரு மர்மத்தை உண்டு பண்ண விரும்புகிறார். අපගේ ආත්ම ශරීරයේ ප්‍රාණින් වහන්සේ අන්නසක්තියමක් ඇති කරන්න කැමති ஆமென். වෙනවා. கொடுத்து நாம் ஜெபம் பண்ணுவோம். පාර කරමින් අපි ஹalleluya. உங்களோட birth certificate உங்களோட பேர் இருக்கும் இல்லையா? அந்த பேரை நீங்கள் எப்படி மாற்ற முடியும்? ඔබ ගුප්තන සාතිකයේ ඔබගේ නාමය තිබෙනවානේ කෙසේද මාරු කරන්න පුළුවන්? எப்படி மாற்றணும்? කෙලෙසද මාරු කරන්න පුළුවන්? எப்படி மாற்றுறது? மாத்தல கள்ள பஸ் சர்டிஃபிகேட் மாற்றணும். கள்ள பஸ் சர்டிஃபிகேட் காசு கொடுத்தா மாத்திடலாம். பேர் மாற்ற ஒரு முறை இருக்கு. නම මාරු කරන්න එක පිළිවෙලක් තිබෙනවා. பேப்பர்ல பார்த்தீங்கன்னா பேப்பர் பார்த்து பேப்பர்ல தெரியாது. பேர் மாற்றணும்னு சொன்னா கோர்ட்டுக்கு போகணும். නම මාරු කරනවා නම් උසාවියට ගිහිල්ලා උසාවියේදී பேரை மாற்றணும்னு சொல்லி නම මාරු කරනවා කියලා පවසලා accept பண்ணணும். நீங்க பேப்பர்ல போடணும். ඒ ගැසට් කරලා පත්තරයට දාන්න. මේ சுண்டலிகள் வந்து நான் அப்படியே பேரை மாற்றிக்கிறேன் මේ නම ඇති මම අද සිට මේ නම මාරු කරනවා කියලා පවසනවා. இல்லையா? அவைக்குரிய பிரகாரமா ආත්මික ලෙස நான் பேர் மாற்ற வேண்டுமையா? අප නාමය මාරු කරනවා නම් நீதிமன்றம் කල්වාරි තම අපගේ උසාවිය அங்க போனாதான் நான் பாவிகளாகிய பரிசுத்தவான்களாக மாற முடியும். මේ ස්ථානයට ගියොත් තමයි පෞකාරණන අප සුද්ධාන්ත ලෙස මාරු இயேசு වෙනවා. ரத்தத்தினாலே கழுவப்பட்டால்டா යේසුස් වහන්සේගේ ලේවලින් අප සෝදනය ලැබුවොත් ஒரு புதிய சிருஷ்டியாக மாற முடியும். අලුත් නැවීමක් ලෙස මාරු වෙන්න පුළුවන්. யாக்கோபு இஸ்ரவேலாய் மாறும்படியாக යාකෝබ් ඊශ්‍රායෙල් ලෙස මාරු වෙන පිණිස எல்லாம் போராடினார். රාත්‍රී කාලයේදී කොර බැද්දා. பிசாசு ஒரு தேவனுடைய பிள்ளையை தன்னுடைய பிள்ளையாக மாற்ற යක්ෂයා දේවදරුවෙක්ව ඔහුගේ ළමයෙක් ලෙස මාරු කරන්න இரவெல்லாம் போராடணும். රාත්‍රී පුරාට කොර බැදිය යුතුද? ஒரு நிமிஷம் එක විනාඩියක් ඇති. இல்லையா? சில நிமிஷங்கள் සමහරක් විනාඩියක් ඇති. தேவனுடைய பிள்ளை දේවදරුවෙක් தேவனுடைய එක දේවදරුවෙක් வாழ்ந்தவர் ශුද්ධව ජීවත් වෙන දේවදරුවෙක් පෞකාරයෙක් ලෙස මාරු වෙන්න பாஸ் ஜீவன் මම පාස්ටර් பாஸ் ஜீவன் நீங்க எல்லாம் சொல்றீங்க என்ன? පාස්ටර් ජීවන් කියලා තමයි සිළු දෙනා පවසන්නේ. பாஸ் ஜீவன் கள்ளனோட பேர் எடுக்கிறதுக்கு පාස්ටර් හොරෙක් කියනව නාමය ගන්න எபிசிட் பைபிள் கலர் எடுத்தா போதும். බයිබලයක් හොරකම් කරත් ඇති. இல்லையா? ஒரு பெயினை எடுத்து என்ன சொல்றீங்க? පෑනක් හොරකම් කරත් අපට පවසන්නේ. பாஸ் கல்வெடுத்தாரு கள்ள. අප සිළු දෙනා මැස්සස සිටිති පාස්ටර් හොරකම් කරා நேரம் போகுமா? මේ නාමය ගන්න වෙලාවක් යනවද? இல்லையா? உலகத்துல குடிகார் ලෝකයේ බේබද්දා என்ன காரியம்? කුමක්ද කාරණේ? வயசுக்குள்ள போயிட்டு வாங்கி பிடிச்சாங்கன்னு சொன்னா முடியாது. වයින් ෂොප් එකට ගිහිල්ලා ආරම්භ වුණා නම් ඔබ බේබද්දි. இப்படியாக பாவங்களை செய்ய பண்ணி මෙලෙස පාපයන් කරන්න සලස්වලා பாவத்தை
பாவத்தினுடைய பெயரோடு கூட நம்முடைய பெயரை சேர்த்து பிசாசு பாவிக்க விரும்புகிறார். පාපේ නාමයක් සමග අපගේ නාමය භාවිත කරමින් යක්ෂයා කියන්නේ සලස්සනවා. அவ்வளவாக கவனம் உள்ளவர்கள் நம்முடைய வாழ்க்கையை நம்ம பாதுகாக்க வேண்டியவர்களாக අප இருக்கிறோம். අවධානය සිට අපගේ ජීවිතය ආරක්ෂා කරගත යුතුයි. ஜெபம் என்னதற்காக? මේ ආත්මය කුමක් උදෙසාද? அப்படியே நீங்களுமாய் கூடி வந்திருக்கிறோம். ඇයි අපි මෙලෙස එක්රැස් වී සිටින්නේ? நாம் ஏன் ஜெபிக்கிறோம்? ඇයි අපි යාඥා කරන්නේ? கர்த்தருடைய தாசர்களாகும்படியா අප දෙවියන් වහන්සේගේ දාසයන් ලෙස මාරු වෙන கர்த்தர் நம்மை පිණිස பிரகாசிக்கப்பட வேண்டும். උන්වහන්සේ අපව බැබලිය நம்முடைய යුතුයි. ரூபமுள்ளவர்களாய் மாற வேண்டும். උන්වහන්සේගේ ரூපයත් තව ලෙස මාරු நாம் විය தேவனுடைய යුතුයි. ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக வேண்டும். උන්වහන්සේගේ රාජ්‍යයට සූදානම් වී ஏனென்றால் යුතුයි. சில காரியங்களை செய்கிறவர்கள் அந்த ராஜ்யத்துக்குள்ள போக முடியாத அந்த ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். සමහර දේවල් කරන්න ඔය උන්වහන්සේගේ රාජ්‍යයට යන්න බැහැ කියලා උන්වහන්සේ පවසා තිබෙනවා. வஞ்சகனாகிய ஏமாற்றக்காரனாகிய யாக்கோபு இஸ்ரவேலாய் மாற வேண்டுமே ஆனால் රැවටිලිකාරයෙකු යාකෝබ් ඊශ්‍රායෙල් ලෙස මාරු විය යුතුයි. ராக்காமெல்லாம் போராட வேண்டியதாக இருக்கிறது. රාත්‍රී කාලේ පුරාවට පොරබැදිය යුතුයි. நாம் ஜீவிக்கின்ற காலம் ராக்காலம். අප ජීවත් වෙනව කාලේ රාත්‍රී කාලය. புதிய காலம் இயேசுவுடைய வருகையாய் இருக்கிறது. අලියන් වූ කාලේ උන්වහන්සේ ගිහිමව තිබෙනවා. இயேசு வரும் வரைக்கும் நாம் போராட வேண்டும். යේසුස් වහන්සේ පැමිණෙන තුරු අපි පොරබැදිය நம்முடைய යුතුයි. மரணம் வரைக்கும் நாம் போராட வேண்டும். අපගේ මරණය තුරු අප පොරබැදිය ஓ යුතුයි. நம்முடைய பெயரை சாத்தான் மாற்றக்கூடாது. අපගේ නාමය යක්ෂයා මාරු නොකළ යුතුයි. அந்த காரியத்திற்காக ஜெபித்து விட்டு நம்ம அடுத்த காரியத்துக்கு අප போகணும். මේ කාර්යය උදෙසා යාඥා කළ අපි අනිත් කාර්යයට යමු. எல்லாவற்றையும் ஒன்றாக படிக்கிறதுல கூட இந்த அர்த்தம் இல்லை. අපි සියලු දේම එකට ඉගෙන ගැනීම කිසිම අර්ථයක් නැහැ. too much of anything good for nothing அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தமிழ் சொல்லுவாங்க அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நினைச்சு இல்லையா? அதனால இந்த காரியத்துக்காக ஜெபிப்போம். අපි ඒ නිසා මේ කාර්යය උදෙසා අපි යාඥා කරමු. காலையில் இந்த சம்பவத்தில் இருக்கிற எத்தனை பேர் උන්වහන්සේ ගෞරවකේ සිටින සියලු දෙනාම சூழ்நிலை இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கலாம். සෝමකේ සහභාගී වෙච්ච දේවදරුවා உங்கள் வீடுகளிலே தேவனுடைய சமூகத்தில் முடமாறு கொடுங்க. ඔබ ඔබගේ නිවසේ උන්වහන්සේ ගෞරවකේ දැනෙන සිටින ஆண்டவரே என்னுடைய பெயரை சாத்தான் மாற்றக்கூடாது. ස්වාමීනි මගේ නාමය සාතන් මාරු නොකළ යුතුයි. என்னை மாற்று. උන්වහන්සේ ඔබ වහන්සේ මා මාරු என்னுடைய பெயரை කරන්න. மாத்திரமல்ல ஆண்டவரே, මාගේ නාමය පමණක් என்னுடைய නොව ஜீவியத்தையும் மாற்று. මාගේ ජීවිතයත් මාරු என்னுடைய කරන්න. ஜீவியம் மாறினால் අපගේ ජීවිතය මාරු වුණොත් கர்த்தர் நமக்கு ஒரு புது நாமம் தருவார். ස්වාමීන් වහන්සේ අපට අලුත් නාමයක් ලබා දෙනවා. ஞானசக்தி புத்திகள் இருக்கிற சிலர் பேர் இன்னைக்கு அட்ரஸே இல்லை. බෞතිස්ම ගත්තෙන් පස්සේ සමහරක් අයගේ සමහරක් අය නැහැ. பக்கத்துல உள்ள மக்கள் நம்ம இஷ்டமான பேர் வச்சு අල්ලපු ගෙදරින් ආව ඒ මමට මම ඉස්තරම්ම කියලා නම තැබුවා. இப்படி வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி வச்சுட்டு இருக்கிறாங்க பெருசா உலகம் சொல்லுது. என்ன காரணம்? කුමක්ද කාරණය? பெயர் மாறுவதே எல்லாமே නාමය මාරු වුණාක් புதிய නිසා தீர்மானம் இல்லை. හරි තීරණයක් නෑ. ஜீவியம் மாறல, ජීවිතේ මාරුනේ නෑ. ස්වභාවයන් මාරුනේ නෑ. வாழ்க்கை மாறல, ජීවිතේ මාරුනේ வழி නෑ. மாறல. මාර්ගය මාරුනේ නෑ. தாய்மொழியிலே මේ උදෑසන கர்த்தர் நம்மை மாற்ற வேண்டும். ස්වාමීන් වහන්සේ අපව මාරු කළ යුතුයි. கொடுப்போமா? කාර්ය කරමු. எல்லாரும் கண்களை மூடி. සියලු දෙනාම ඇස්වසලා வாலிபர்களுக்கு உங்களுக்கு விரல் இருந்தா තරුණයන්ට ශක්තිය கால் තිබුණා. வலிக்கவில்லை என்று சொன்னா කකුල රිදුනේ නැත්තම් கால் வலிக்கும் வரைக்கும் பிள்ளைகள் இருக்கு. කකුල රිදෙන තුරු ඔබ දැනෙන கொஞ்ச நேரம் நம்ம සිටින්න. ஜெபிக்க போகிறோம். ටික වෙලාවක් යාඥා කරන්න ஆமென். යනවා. கர்த்தர் நமக்கு நல்லவராய் இருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ අපිට යහපත් ஆமென். සිටිනවා. இந்த ஜெபத்துக்கு நமக்கு ஆயத்தப்படுத்தி தந்தா මේ ආත්මයන් අපිට සූදානම් කරලා ஜீவியத்தை දෙනවා. மாற்றும்படியாக நம்முடைய சமூகம் கொண்டு ඔබගේ வந்திருக்கிறார். ජීවිත මාරු කරන පිණිස තමයි උන්වහන්සේ කර්මයට ගෙනවී ஒரு තිබෙන්නේ. வீட்டுல சொல்லலாம் ඔබගේ නිවසේ පවසන්න පුළුවන්. அழுது කොටලුව சொல்லவே மாட்டார். ඔබ හරියන්නේ මම ඔබ කීක எருமை වෙන්නේ மாடு. මේ හරක நல்ல பேரு. ඔබට හොඳ නම් என்ன තිබෙනවා. சொல்றாரு? ඇයි මෙලෙස කියන්නේ? நான் சில கிரியை, අප කරන්නා වූ දේවල් நான் දෙස சில බලලා குற்றப்படி, අප කරන්නා වූ වැරදි දෙස බලලා நான் சில காரியங்கள் நிமித்தமாக අප කරන්නා වූ සමහරක් දේවල් නිමිත්තෙන් நான் ஏன் கூட சொல்றாரு? බල්ල කියලාත් පවසනවා. எல்லாம் பேசுவாங்க. මෙලෙස කතා කරනවා. ඔබ අද දිව්‍යන් වහන්සේ ඉදිරියට පැමිණ සිටිනවා. சொல்ல மாட்டார். දිව්‍යන් වහන්සේ ඔබට මෙලෙසින් කියන්නේ இயேசுவிடம் அந்த இயேசுவை பாருங்க. අපගේ උත්තාන වූ දිව්‍යන් වහන්සේ දෙස බලන්න. மாற்றமாய் போனதான சீஷர்கள் පසුබට වූ ගියා වූ ගෝලයා மறுபடியுமாக மீன்பிடிக்க போன சீஷரை பார். නැවත මාළු අල්ලන්නට ගියා වූ ගෝලයන් දෙස බලලා பிள்ளைகளே இருக்கிறார்கள். දරුවනේ කියලා අඬ ගසනවා. நான் உன்னுடைய தகப்பன், நீ என்னுடைய பிள்ளை. මම ඔබගේ පිය ඔබ මාගේ දරුවන්. இப்படிமாய் போயிருந்தாலும் கூட நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கிறார். ඔබ පසුබට වී ගියත් ඔබ මාගේ දරුවන් ලෙස நீ என்னுடைய සිටිනවා. பிள்ளையாய் போனாலும் நீ என்னுடைய பிள்ளையாகத்தான் මාගේ இருக்கிறார். පිටස්ත ගියත් මාගේ දරුවන් ලෙස සිටිනවා. இயேசு மக்களுக்கு ඔබ යේසුස් වහන්සේ කියන්න வாழ்க்கையை மாற்றுவார். ස්වාමීනි මගේ ජීවිතේ මාරු කරන්න. இந்த ஜீவனை மாற்றி அவர்கள் உபயோகித்தாங்க. මගේ ජීවිතේ මාරු කළා මට අලුත් නාමයක් ලබා දෙන්න. சொல்றீங்களா? සමහරක් අය කියනවා අසා තිබෙනවද? இப்ப அவங்க முந்தி போல இல்ல. දැන් එයාලා ඉස්සර වගේ නෑ. உண்மையா மாறிட்டாங்க. සම්පූර්ණයෙන්ම වෙනස් වෙලා. பெரிய மாற்றம். ලොකු වෙනසක් සිදු වෙලා. அமைதியாயிட்டாங்க. නිශ්ශබ්ද වෙලා. கோபிக்கிறாங்க இல்ல. දැන් කෝප වෙන්නෙම නෑ. சமாதானம் இருக்கிறாங்க. සියලු දෙනා
දෙදෙනා සමග සමාදානයෙන් සිටිනවා. ඒ තම ජීවිතයේ වෙනස් වීම යාඥා කරමු. සියලු දෙනා මුඛයේ විවෘත කරලා විශේෂ මේ ස්ථානයේ සිටින වැඩිමහල් අය ඔබ කාරණා දෙකක් කළ යුතුයි. එකක් ඔබ නිසා යාඥා කළ යුතුයි. අනිත් තේන මේ ස්ථාන ජන සිටින දරුවන් නිසා යාත්‍රා කළ යුතුයි. අපි සියලු දෙනා එක්රැස්ලා යාත්‍රා කරමු. අපතර ජීවිතකමක් ඇති වුණානේ. සාතන් මාගේ නාමය වෙනස් නොකළ යුතුයි. මේ ලෝකේ මා වෙනස් නොකළ යුතුයි. පාපේ මා මාරු නොකළ යුතුයි. යේසුස් වහන්සේ මා මාරු කළ යුතුයි. දුක්ඛලාව සාවුල්ව කියලා ඔහු පාවුල් ලෙස මාරු කරනවා. පාවුල් කියන අවස්ථාවේදී යේසුස් වහන්සේ වගේ කොපමණ මාර්ගීමක්ද රැවටිලිකාරෝ යාකෝබ් දෙවියන් වහන්සේගේ ප්‍රභූවරයෙක් ලෙස දෙවියන් වහන්සේ ඊශ්‍රායල් ලෙස මාරු කරනවා. ඒ දෙවියන් වහන්සේ අපගේ මැදේ සිටිනවා. අප බාර කළ යාඥා කරන්න පටන් ගමු. දේශනා වහන්සේ මාව මාරු කරන්න. ස්වාමීන් වහන්සේ මාව මාරු කරන්න. බාර කරමි යාඥා කර. ඔබගේ ශබ්දයේ යේසුස් වහන්සේ ආශිර්වාද නාමයෙන් සමග පොරකට இந்த வாழ்க்கை தீக்காயக்குள்ள கசப்பாயிருக்கு. எனக்கே கசப்பாயிருக்கு. எனக்கே சகிக்க முடியல. என்ன பார்க்க எனக்கே விரும்பல ஆண்டவரே. அதெல்லாம் நீங்க என்னுடைய வாழ்க்கை தீக்காயக்குள்ள கசப்பாயிருக்கு. මාගේ ජීවිතය අතිත්ත වී තිබෙනවා. ඒ උන්වහන්සේ මාරු කරන්න. ඔබගේ ප්‍රේමය හස්ත විතහා මාව අතගසන්න. ඔබගේ පාද පාවලව මල්ල ගන්නවා. ස්වාමිනී මාගේ හඬ අසනු මැනව. මාගේ ජීවිතය මාරු කරන්න. මාගේ ජීවිතය මාරු කරන්න. ජීවිතය වෙනස් වෙනවා කියන්නේ මොකක්ද? අප තුළ දකින්න ලබන්නා වූ සියලුම නපුරු අප තුළ සැබෑ වූ අවංකකමක් නැහැ. අවංකකමක් නැහැ. ඔබ වැඩ කරන ස්ථානයේදී දේවදරුවන් කුමක්ද කළ යුත්තේ? ඔබ අවංකව සිටිය යුතුයි. සියලු දෙවිට අවංකව සිටිය යුතුයි. විශේෂයෙන් මුදල් සම්බන්ධයෙන් අවංකව සිටිය යුතුයි. ඔබගේ ආයතනයට අයිති කිසිම දෙයක් ඔබ සොරකම් නොකළ යුතුයි. ඉදිකට්ටක්වත් ගන්න නැති සාක්ෂියක් ඔබට තිබිය යුතුයි. අවංක වූ අය අපගේ නාමය වෙන නරක කරන්න විනාඩි කිහිපයක් ඇති. යහපත් නමක් ගන්න නම් ස්වාමීන් වහන්සේ අපගේ ජීවිතය මාරු කළ යුතුයි. අප තුළ තිබෙනා වූ අහල් භාවය යක්ෂයාටත් ලෝකයටත් වහලලා තිබෙනා සියලුම වහල්කම් බැඳීම් උන්වහන්සේ ඉවත් කරන්න ඕනේ. ස්වාමීන් වහන්සේ අප මාරු කළ යුතුයි. මේ ස්ථානයේ සිටින සියලු දෙනාම ඇස්වසලා ස්වාමීන් වහන්සේ දෙස බලලා ස්වාමීන් වහන්සේගේ පාද පවුලම අල්ලා ගන්නවා. ඔබ තමයි මාගේ උපකාරය. උන්වහන්සේ අනුකම්පා සහගතයි. ස්වාමීන් වහන්සේ බලන්නා වූ දෙවි කෙනෙක්. දානියෙල් නිෂායෙල් අසරියා කියන නාමය තුල අර්ථය කුමක්ද? අප දෙවියන් වහන්සේගේ ස්වරූපයට මාරු වී යුතුයි. උන්වහන්සේ අප කෙරෙහි දයාන්විතව සිටිය යුතුයි. උන්වහන්සේ අපගේ උපකාරයව සිටිනවා. අප උන්වහන්සේගේ රූපය ලෙස මාරු වී යුතුයි. පාර කරමු.
සියලු දෙනා බාර කරමින් ගායනා කරමු. අපගේ තත්ත්වය අපි උන්වහන්සේට පවසමු. ස්වාමීන් වහන්සේ අසන ඔබගේ නාමය කුමක්ද? යාකෝබ් මේ නම දන්නේ නැද්ද? ඔබගේ නම කුමක්ද? යාකෝබ් කියලා පවසනවා. පින්වත්තුන්ට ඔබගේ නාමය යාකෝබ් නොවේ. පින්වත්තු ඔබගේ නාමය යක්ෂයාගේ දරුවෙක් ලෙස මාරු කරනවා. පින්වත්තු ඔබගේ නාමය පස්තුවට තැනැත්තෙක් කියලා පවසන්නේ නැහැ. පින්වත්තු ඔබ දෙවියන් වහන්සේගේ ප්‍රභූවරයෙක් ලෙස සිටිනවා. ඔබ ඊශ්වරයා ඕම අතගසන්න යනවා. මාරු කරන්න යනවා. ජීවිතේ මාරු කරන්න යනවා. මේ තමයි දෙවියන් වහන්සේගේ වචනය. බාර කරමු. ඔබගේ නාමය මාරු කරන පිණිස විනාඩි 10ක් කාලය තුලම මේ ආඥා කරන්න යන්නේ. ඔබම තීරණයක් ගන්න. ඔබ කවුද මාරු කළ යුත්තේ? ඔබ මාරු කර තිබෙන්නේ කවුද? අප බෞද්ධිස්ම ගත්ත ඔය වෙන්න පුළුවන්. ආලේ පිට ලැබුව ඔය වෙන්න පුළුවන්. අප ඊශ්වර පුත්‍රයන්. නමුත් වහල්කමට අපව ගෙන ගොස් අප අවට උනා සතුරා වටලා තිබෙනවා. අප ඊයේ දවසේදී අප කතා කරා ඒවාගේම රජගේ කාලය තුළදී ඒ වචනය ඕන් කුළුසා දැමුවා. තමා ගත කළ සුඛෝපභෝගී ජීවිතය කුළුසා දැමුවා. එනිසා බාබිලෝන් රජ ඊශ්වරයට පැමිණ තමන්ගේ දේශයේ සියලු දෙනා ගෙන ගියා. දේවදරුවන් ඔබ කෙලෙසද යක්ෂයාගේ දේශයට ගෙන ගියේ. කෙලෙසද වහල් භාවයට ගියේ. ඔබ කළා පළවෙනි වැරැද්ද. ඒ වචනේ කියවීම නතර කරා. ඒ වචනේ කියවීම නතර කරොත් ඔබ යක්ෂයාගේ වහල්කමට පැමිණෙනවා. ඊට පස්ව යාඥාව නතර වෙනවා. ස්තුතිය නතර වෙනවා. ස්වර්ගයේ සිට කිසිම කරුණාවක් ඔබට වටින්නේ නැහැ. ඔබ ළඟ සිට කිසිම ඉල්ලීමක් ස්වර්ගයට යන්නේ නැහැ. මේ තමයි පිළිකලාව වරද. එම නිසා තමයි ඊශ්වර පුත්‍රයන් බාබිලෝන් දේශයට ගෙන ගියේ. ඔබ ආශාව මාරු කළා. අද බලන්න පෙන්තෙකොස්තේ දරුවන් ලෝකේ දරුවන් ලෙස මාරු මේ කතා කරන්න පුරුදු වී සිටිනවා. ඊයේ දවසේ මම පැවසුවා ලෝකයේ ලෙස කතා කරන්න පුරුදු වී සිටිනවා. පෙන්තෙකොස්තේ භාෂාව තිබෙනවා. ඒ වචනේ භාෂාවක් තිබෙනවා. අප ලෝකයේ ලෙස කතා කරන්න බෑ. අද ලෝකයේ කියා දෙනවා. අද ලෝකයේ වැරදි භාෂාවල පුරුදු කරනවා. වැරදි දේවල් අපිට කියා දෙනවා. අපේ 11 කාලෙට අනිත් කන නිසා අපි ආඥා කරමු. කෙලෙසද සාතන් අපගේ ආහාරය මාරු කරන්නේ. දැන් අපි ආඥා කරන්න යන්නේ මේ දැන් අපි සලකපු දේවල් කුමක්ද කාරණය? අපගේ නාමය සාතන් මාරු නොකළ යුතුයි. යේසුස් වහන්සේ මාගේ නාමය මාරු කළ යුතුයි. මාගේ ජීවිතය උන්වහන්සේ මාරු කරලා අප සමහරක අවස්ථාවේදී හොඳ දේවල් කරොත් කුමක්ද කියන්නේ? හොඳ ළමෙක් කියලා පවසනවා. ඒ වගේම අපි දෙවියන් වහන්සේගේ මුඛයෙන් අපි අලුත් නාමයක් ලබා ගමු. උන්වහන්සේ අපට සුරතල් නාමයකින් අපව කැඳවනවා. මම ඔබ නම කියලා කැඳව ඔබ මාගේ එක රහසක් අපි ඉගෙන ගන්නවා. දෙවියන් වහන්සේ අපගේ නාමය පැවසුවොත් ඊට පස්සේ කුමක්ද කියලා කිව්වේ? අප කාගේ අයද? මම ඔබගේ නාමය කියලා කැඳවුවා ඔබ මාගේ අය.
பிசாசு நம்மை பேர் சொல்லி அழைத்தார். යක්ෂයා නාමය කියලා කැඳවුවොත් நான் யார் தேவன்? අප කාගේ අයද? பிசாசு நம்ம பேர் சொல்லி அழைக்கிறான். යක්ෂයා අපගේ නම කියලා කැඳවනවා. தன்னுடைய பேர் சொல்லி அழைக்கிறான். තමගේ නම කියලා කැඳවනවා. பேர் சொல்லி அழைக்கிறான். ඔහු තබව නම කියලා කැඳවනවා. අප කාගේ අයද? சாஸ்திரிகளாய் வாழ்ந்து අපේ යක්ෂයාගේ එලෙස මාරු වෙනවා. தன்னுடைய பேர் சொல்லுவாங்க. ස්වාමීන් වහන්සේ තමයි අපගේ නම කියන්න ඕනේ. பேர் வைக்கிறது ஆண்டவர். අපගේ නම කියන්නේ යේසුස් වහන්සේ. அவன் எப்பொழுதும் බාර කරමු. அவர்கள் நீதிபதியின் பேரை மாற்றும். ස්වාමීන් වහන්සේ මගේ නාමය මාරු කරන්න. கசப்பான வாழ்க்கையை மாற்றும். මගේ තිත්ත වූ ජීවිතය උදාස මාරු කරන්න. வாழ்க்கையை மாற்றும். දුෂ්ට වූ ජීවිතය මාරු කරන්න. வாழ்க்கையை மாற்றும். සෞකාර වූ ජීවිතය මාරු කරන්න. සතුට වූ ජීවිතය මාරු කරන්න. බාර කරමු. கண்ணீரை ராஜரசமாய் மாற்றுகிறது. උන්වහන්සේ වතුර මිදියස් ලෙස මාරු කරා. ஜீவனை மாற்றுவது ඔබගේ ජීවිතේ මිහිරක් ලෙස මාරු කරන්න බලන්න. බාර කරමු. முதலாம் அதிகாரத்திலே දානියල් පළවෙනි පරිච්ඡේදය. அங்கே இவர்களுடைய ஆகாரத்தை இந்த பாடலும் ராஜா மாற்றுகிறார். ඔවුන්ගේ භෝජන මේ බබිලෝනී රජ මාරු කරනවා. என்ன சொல்கிறார் இந்த வசனத்திலே? ආසින් බලේ කුමක්ද පවසන්නේ? ராஜா தாயுண்ணும் போஜனத்திலே தம்முடைய தாரசத்தையும் தினமும் ஒரு பங்கை இவர்களுக்கு கொடுக்கும்படியாக சொல்கின்றதை பாருங்கள். රජ තෙමේ ඔවුන්ට තමාගේ භෝජන වලින් තමා පොළ මුද්‍රක පානීය දවස් පතා කුසක් ක්‍රියාව කරා කියලා අපි කියවනවා. இது ஒரு விஸ்தாரமான ஒரு காரியம். நம்ம எல்லாத்தையும் கவனிக்க போவதில்லை. මේ විස්තරාත්මක දෙයක් අපි ජීවිතේම සලකන්නේ. அதாவது போஜனம் என்று சொன்னால் அது சித்தத்திற்கு அடையாளம். භෝජන කියන අවස්ථාවේදී කැමැත්තට ලකුණක්. யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே යෝහන් සුභාරංචිය 4 වෙනි පරිච්ඡේදයේ 4 වෙනි පදය. அங்கே இயேசு சொல்லுகிறார், යේසුස් වහන්සේ පවසනවා என் பிதாவின் சித்தம் செய்வதுதான் என்னுடைய போஜனம் என்று சொல்லுகிறார். මගේ පියාණන් වහන්සේගේ කැමැත්ත කිරීම තමයි මගේ භෝජනය කියලා පවසනවා. பாபிலோன் ராஜாவினுடைய போஜனம் என்ன? බබිලෝනි රජගේ කැමැත්ත භෝජනේ කුමක්ද? அது பிசாசுடைய சித்தம். ඒ යක්ෂයාගේ කැමැත්ත. பிசாசுடைய விருப்பம் என்ன தெரியுமா? අද යක්ෂයාගේ කැමැත්ත කුමක්ද? தேவ பிள்ளைகளாய் நீங்கள் எல்லாரும் தன்னுடைய சித்தம் செய்ய வேண்டும். දෙවියන් වහන්සේගේ දරුවන් සියලු දෙනාම ඔබේ කැමැත්ත කළ යුතුයි. நான் இப்போ ஜெபிக்க போகின்ற காரியம் நான் நேற்று கூட அதை குறித்து கவனித்தோம். අපි ඒ දවසේදී මේ ගැන සැලකුවා. ஆனால் 8ஆம் வசனத்திலே 8 වෙනි පදයේදී அங்கே தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலே தன்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி தன் இருதயத்துல தீர்மானம் பண்ணி கொண்டான். එහි දානියල් රජගේ භෝජනයෙන්වත් ඔහු බොන මුද්‍රිත පානයෙන්වත් අපවිත්‍ර නොවී සිටීමට තමාගේ සිතින් නියම කරගත්තේ. என்ன காரியம் தெரியுமா? කුමක්ද කාරණය? பாருங்க, உலகத்துல சொல்லுவாங்க, ලෝකයේ පවසනවා நாம சில வழியில சில காரியத்தை கண்ட உடனே අප සමහර දේවල් දැක්කයින් පසුව இல்லையா நமக்கு அதிர்ஷ்டம் අපිට අපි පුදුමයි. இல்லையா? இப்ப உதாரணமாக லொத்தர் செட் இருக்கிறது தானே, ලොතර ටිකට් වත් තිබෙනවා. என்ன சொல்றாங்க? කුමක්ද පවසන්නේ? அத லட்சபதி அத கோடிபதி අද ලක්ෂපති අද කෝටිපති කියලා තමයි කියන්නේ. இல்லையா? இதே போல මේ වගේම அது இல்லாத ஒன்று நமக்கு கிடைக்க போகும் என்று சொல்லி சொன்னால் අප ළඟ නැති දෙයක් අපිට ලැබෙනවා නම් நாம் அதிகமா இதை விரும்புவோம் இல்லையா? අප අධික ලෙස ඒකට කැමති වෙනවා. நாம ஒரே வீட்டுல சாப்பிடுற சாப்பாடு අප නිතරම නිවසේ කන ආහාර கல்யாணத்துக்கு போற நேர்மை செய்வாங்க. சில பேர் මඟුල් ගෙදරට ගියන් පස්සේ සමහර කයි කුමක්ද කරන්නේ? பிளேட் நிறைய போடுவோம் සිංගාන පුරවලා දානවා. இல்லையா? பிளேட் நிறைய போட்டுட்டு என்னென்ன காரியங்கள் என்னெல்லாம் இருக்குது எல்லாத்தையும் போட்டு எடுத்துருவோம். සිංගාන පුරාවටම කැම බෙදා ගන්නවා. இன்னைக்கு கிடைக்குது, இன்னைக்கு விட்டுறக்கூடாது. අද ලැබෙනවද අපි අතාරින්න හොඳ නැහැ. பிடிக்கொண்டு பிடிக்கணும். අද අපි හොඳට කන්න ඕනේ. அப்ப ராஜா நகரம் எப்படி இருக்கும்? රජගේ භෝජන කියන අවස්ථාවේ ஸ்பெஷலா இருக்குமா இல்லையா? විශේෂයෙන් තිබෙනවද නැද්ද? அப்ப இவங்க சிறையில இருந்து வந்திருக்கிறாங்க. මුල් සිරගෙදර සිට පැමිණ සිටිනවා. இவ்வளவு காலமா முற்றுகை போடப்பட்டிருந்த ஜெருசலேம் මෙකුමන කාලයක් පුරාට ජෙරුසලම වටලා තිබුණා. சத்துருக்கள் முற்றுகை போட்டிருந்தாங்க. සතුරන් වටලා තිබුණා. இதுக்குள்ள சரியான ஆகாரங்கள் வரல. ඇතුළට හරියාකාර කෑම බීම ආවේ නැහැ. தேசத்துல பஞ்சம். දේශයේ සාගතය තිබුණා. சத்துருக்கள் அதன் பிற்பாடு அவங்களை கொண்டு வராங்க தங்கட தேசத்துக்கு. ඉන්පසු තම මුංගි දේශයට උන් ගෙනෙන්නේ. கடந்த நாட்கள சரியா சாப்பிடல. පසුගිය කාලවල අපි හරියාකාරයට අනුභව කරේ ஆண்டவர் නැහැ. நல்லவர். ස්වාමීන් වහන්සේ යහපත්. எனக்கு ஆண்டவர் ராஜாவோட போஜனமே தந்திருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ මට රජගේ භෝජන ලබා දී තිබෙනවා. நம்ம சொல்லிருப்போம் இல்லையா? අප එලෙස තමයි කියන්නේ නැත්තේ. அவன் தெளிவுள்ளவனா இருந்தான் தானியேல். මොහු පැහැදිලිව සිටියා. என்ன சொல்லுகிறான்? කුමක්ද පවසන්නේ? ராஜாவின் போஜனத்தினால රජුගේ භෝජනය කන්නකොටගෙන தீட்டுப்படுத்த மாட்டேன். මම අපවිත්‍ර කරගන්නේ නැහැ. போஜனம் தீட்டுப்படுத்துமா? භෝජනය අපවිත්‍ර කරයිද? போஜனம் பலன் தானே கொடுக்கும். ආහාරය අපිට ශක්තියෙන් තමයි ලබා දෙන්නේ. ஆனால் சாத்தான் உங்களுக்கு மிகவும் அவசியம் தேவை என்று சொல்லி உங்களுக்கு சிலவற்றை கொடுக்கிறானே. යක්ෂයා ඔබට ඉතා අවශ්‍යයි කියලා සමහරක් දේවල් ලබා දෙනවා நான் නේද? சொல்லுகின்ற காரியம் சாத்தான் சிலவற்றை காண்பிக்கிறானே. යක්ෂයා සමහරක් දේවල් පෙන්눔 කරනවා. பாருங்க, இயேசு கிட்ட வந்து கூட பிசாசு ஒரு போஜனம் கொடுக்கிறான். යේසුස් වහන්සේ ළඟට පැමිණත් යක්ෂයාට ආහාරයක් ලබා දෙනවා. யாருக்கு தெரியுமா?
சேர்ந்து சொல்லுங்க, என்ன போஜனம்? கல்லுகளை அப்பமாக்கும்படியா சொல்றான். நீ எனக்கு ஞாபகப்படுத்தினேன் இல்லையா? பாரு நான் என்னென்ன அப்பமெல்லாம் சுட்டு சாப்பிடுறேன்னு சொல்லி, என்னென்ன அப்பமெல்லாம் சாப்பிடுறேன்னு பாரு. இல்லையா? பிளேன் அப்பம், முட்டை அப்பம், பானி அப்பம், எல்லா அப்பம் நான் கல்லுகள்ல ஒரு அப்பம் செஞ்சு சாப்பிடுறேன்னு சொல்லி இயேசு சாப்பிட போகல. இயேசு அதை தவிர்க்கிறார். நான் ஆண்டவரால பிழைப்பேன், வார்த்தைகளினாலே பிழைப்பேன். ஆகாரத்தை வெறுக்கிறார். டீ வெறுக்காது. டீ ராஜாவின் பொருள் சாதாரண நாட்டி குடிங்க. எல்லாரும் டீ குடிச்சு கேளுங்க. எவைக்க போறோம், டீ குடிச்சு முடிய எவிப்போம். நீங்க டீ குடிக்க வரைக்கும் நான் பேசுறேன். பாருங்க, அப்ப இயேசு அந்த ஆகாரத்தை உட்கொள்ளவில்லை. நாமும் கூட சாத்தான் சில சூழ்நிலைகளை பயன்படுத்தி பாருங்க, யுத்தம் முடிஞ்சு சிறை கைதிகளாக இந்த தேசத்துக்கு வந்திருக்கிறார். ராஜாவினுடைய போஜனம் என்பது அவ்வளவு விசேஷமானதா இருந்திருக்கும். விசேஷமா வாலிபர்கள் என்ன செய்வாங்க? வீட்டிலேயே சாப்பிட்டு சந்தையில் இருக்கிற கொத்துரை கடையிலே இல்லையா? அங்கேயும் ஒரு பிடி, வீட்லயும் ஒரு பிடி இல்லையா? அப்ப இவங்க வாலிபர்கள் என்ன செய்யறாங்க? இந்த ஆகாரத்துல என்ன திருப்திப்படுத்த மாட்டேன் தீர்மானம் பண்ணிட்டு சேர்த்து சொல்லுகிறான், சாதாரணமான ஆகாரம் போதும், எங்களுக்கு பருப்பும் கீரையும் போதும். வந்து வாசிங் 1 அதிகாரம் 12 வசனம். මෙහෙකරුවන් දසදවස පරීක්ෂා කරන බණ ලෙස ඉල්ලමි. කන්ට එළවලුද බොන්ට වතුරද අපට ලැබේවා. அடியாரை சோதித்துப் பாரும். உங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மனசுல ஒரு தீர்மானம், අපගේ සිතේක තීරණයක්, இருதயத்துல ஒரு உறுதியான தீர்மானம், සිතේ අපට හරියාකාර තීරණයක්. இந்த தீர்மானம் தான் உங்களை எல்லா இடங்களையும் பாதுகாக்கும். வாலிபர்கள் கவனிங்க, தருணன் சலக்கන්න. நீங்கள் ஒரு உறுதியான தீர்மானம் உள்ளவர்களா இல்லாவிட்டால் හරියාකාර තීරණයක් ගත්තේ නැත්නම් உங்களை சுற்றிலும் யார் காவல் காத்தாலும் ඔබගේ ආවට කවුරු ආරක්ෂා කරත් நீங்க சரியாக வாழ முடியாது. ඔබට හරියාකාරව ජීවත් වෙන්න බැහැ. நீங்கள் உறுதியான தீர்மானம் உள்ள இருந்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் ඔබ හරි තීරණයක් ඇතුව සිටිනවා නම් நீங்கள் பாபிலோனில கூட ඔබ பாபிலோனிයේ පවා என்ன செய்ய முடியும்? කුමක්ද කරන්න පුළුවන්? தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியும். දෙවියන්වහන්සේගේ කැමැත්ත කරන්න පුළුවන්. நீங்கள் ஏசாயா 48 அதிகாரம் ஏசாயா 48 වෙනි පරිච්ඡේදය 14 வசனம் படிப்பீர்களேயானால் 14 වෙනි පදයේ කියවනවා නම් ஏசாயா 48:14 ஏசாயா 48 වෙනි පරිච්ඡේදය 14 වෙනි. நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள். නුඹලා සියල්ලෝම රැස් වී අසන්න. கர்த்தருக்கு பிரியமானவன் ස්වාමීන් වහන්සේට කැමැත්ත, උන්වහන්සේ කැමැත්ත அதாவது அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான் என்று சொல்லி வாசிக்கிறோம். උන්වහන්සේගේ කැමැත්ත බබිලෝනේ ඉෂ්ට කරන ඇත කියලා කියවනවා. சித்தம் என்று சொன்னால் போஜனம். කැමැත්ත කියන අවස්ථාවේදී ආහාර භෝජන. ஆண்டவருடைய சித்தம். දෙවියන්වහන්සේගේ කැමැත්ත. பாபிலோனில கூட බබිලෝනේදී පවා நீங்க என்னத்தை செய்வீங்க? ඔබ කුමක්ද කරන්නේ? சித்தம் தான் செய்வீங்க. දෙවියන්වහන්සේ කැමැත්ත තමයි කරන්නේ. ඔබ තනියෙන් සිටියා. நீங்க உங்களுடைய படிப்பின் நிமித்தமா, ඔබගේ ඉගෙනීම කාරණා කොට, வேலை நிமித்தமா, රැකියාව කාරණා කොට நீங்க தனியே இருக்கிறீங்க. ඔබ තනියම සිටියා. யாருமே உங்களை காணல. කවුරුත් ඔබව දකින්නේ නැහැ. பாருங்க, இந்த ராஜாவின் போஜனத்தை புசிச்சா தானியேல் யாரும் ஏசுவார்களா? මේ රජුගේ භෝජනය අනුභව කර දානියට කවරි බණීද? தானியேலுடைய அம்மா அப்பா ஏசுவாங்களா? දානියගේ අම්මා තාත්තා බණීද? என்னத்தை போட்டு தர்றானோ தெரியல. කුමක් දාලා දෙනවද දන්නේ නැහැ. இந்த வேளை நான் வாலிபர்களுக்கு இன்னொரு ஆலோசனை சொல்லுகிறேன். මේ අවස්ථාවේ තරුණයන්ට මම තවත් මඟ පෙන්වීමක් කියන්න. உலகத்துல லோகையே நீங்களோட வீட்டுல தவிர ඔබගේ නිවසේ හැර இந்த நாட்களில வீட்டுல கூட சோத்துல விஷம் வச்சு கொடுப்பானான்னு சொல்றாங்க. මේ දවස්වල ගෙදර පවා බස් එකේ විස දාලා දෙනවා කියලා පවසනවා. விஜய்க்கு நீங்க ஓட் போடாட்டி நான் சோத்துல விஷம் தான் வைப்பேன்னு சொல்றாங்க. விஜய்க்கு சந்தி දැම්මේ නැත්නම් බස් එකේ වහදාලා දෙනවා කියලා පවසනවා. මම ඔබට පවසනවා. வீட்ல சாப்பிடுங்க. ඔබ ගෙදර කන්න. විශ්වාස வீட்ல சாப்பிடுங்க. ඇදලි නිවසේ කන්න. வேற யாரும் ஒரு டொஃபி கொடுத்தா கூட வாங்க. වෙන කවුරුවත් එක ටොෆියක් දුන්නත් කන්න එපා.
வெளியாட்கள் පිටාය பிள்ளைகள் கவனிங்க. දරුවන් සලකන්නේ. இவ்வளவு காரியங்கள் நடக்கும் தெரியுமா? අද කුමන දේවල් සිදු වෙනවා. கூல்ட்ரிங்க்ல மயக்க மருந்து போட்டு கொடுத்துட்டு බීමකට මේ ක්ලාන්ත බෙහෙත් දාලා දීලා உடனே பால் கடத்துல போட்டுருவாங்க. ගිහිල්ලා ලින්දට දමනවා. இல்ல நடக்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். நடக்கிற காரியங்கள் தெரியும். இலங்கையில நடக்குது எல்லாம். මේ සියලු දේම ලංකා දේශයේ සිදු වෙනවා. நீங்க நீங்க இங்க ஃபேத்தம் வர்றதுல பிரச்சனை இருக்காது. எனக்கு நான் போட்டு வரேன். ඇදිරි විතර එන විට මේ ප්‍රශ්න තිබෙන්නේ නැහැ. பத்திரம் தாகன என்னன்னு சில பேர் சில ஃபேத்தம் வர்றது காட்டி வச்சு போட்டு ஒரு வேலைக்கு போறதுல போட்டு போறாங்க. සමහරක් අය ඇදිරි විතර එනකොට ගලවලා වැඩට යනකොට දාගෙන යනවා. போட்டு போறவங்க கவனமா இருக்கும். දාගෙන යන එක පරිස්සමයි. பாருங்க ஆகாரம். ආහාරය. மற்றவங்களுக்கு ஆகாரத்தை புசிக்க கூடாது. අනිත් අය දෙනව ආහාරය බන්ධව කරන්නේ. ஏமாற்றும்படியாய் பார்த்துக்கணும். මේ ලෝකයේ ඔබ රවට්ටන්න බලාගෙන සිටිනවා. பிள்ளைகள் நீங்கள் கவனமா இருக்க வேண்டும். දේවදරුවන් ඔබ පරිස්සම් වෙන්න. தானியேல் அன்றைக்கு ராஜாவின் போய் திட்டுப்படுத்த மாட்டான். දානියෙල් විතර රජුගේ භෝජනේ කඳ කොටගෙන අපවිත්‍ර වී සිටියා. உறுதியான தீர்மானம். සිතේ හරියාකාර තීරණයක්. ஆகையினால நாமும் கூட இந்த மத்தியான வேளையில එමනිසා අපිත් මේ දහවල් කාලේ எத்தனை பேர் நாள் இருதயத்தில் உறுதியான தீர்மானம் உள்ள வருகிறது. කී දෙනෙක් අප සිත තුළ ස්ථීර තීරණයක් සමග සිටිනවා. என்ன காரியம்? කුමක්ද කාරණය? பாருங்க நம்ம எல்லாருடையும் போன் இருக்கு. සියලු දෙනා ගාම දුරකථනය තිබෙනවා. நான் அசுத்தமான காரியங்களை பார்க்க மாட்டேன். මම අපවිත්‍ර දේවල් බලන්නේ නැහැ. யார் சொல்லணும்? කවුද කියන්න ඕනේ? நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். ඔබ තමයි තීරණයක් ගන්න ඕනේ. நம்ம யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை ஒண்ணுமே ஆகாது. ඔබ තීරණයක් ගන්න නැතුව කවුරු කුමක් කිව්වත් සිදුවන්නේ නැහැ. அசுத்தமானதை பார்க்க மாட்டேன். මම අපවිත්‍ර දේවල් බලන්නේ නැහැ. அசுத்தமானதை கேட்க மாட்டேன். මම අපවිත්‍ර දේවල් අසන්නේ නැහැ. போன்ல கர்த்தருடைய காரியங்கள் දුරකථනයේ දෙවියන් වහන්සේගේ දේවල් வீட்டுக்காரர் கூட பேசுவதற்காக නිවැසියන් සමග කතා කිරීමට காரியங்கள் பாவிக்கிறதெல்லாம் අවශ්‍ය දේවල් වලට පාවිච්චි කරනවා. சுத்தமான நான் தொட மாட்டேன். අපවිත්‍ර දේවල් මම අල්ලන්නේ නැහැ. நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன். මම අපවිත්‍ර කරගන්නේ නැහැ. தானியேல் உறுதியான தீர்மானம். දානියෙල් ස්ථීර තීරණයක් நம்ம எல்லாரும் இந்த முறையில கண்களை மூடி අප සිරදරමේ දිවනාසික අභිමුඛයේ நம்மை தீட்டுப்படுத்தக்கூடிய எந்த காரியமா இருக்கலாம். අප අපවිත්‍ර කරන්නා වූ කුමන කාරණයක් වෙන්න පුළුවන්. எல்லாரும் கண்களை மூடி සිරදනාම ඇස්වසමු. என்னத்தை தீர்மானம் பண்ணுகிறீர்கள்? කුමක්ද ඔබ තීරණය කරන්නේ? என்ன காரியம் உங்களை தீட்டுப்படுத்தபடியாய் பார்க்கிறது உங்களுக்கு தெரியும் කුමන දේවල්ද ඔබ අපවිත්‍ර කරන්න තියෙන්නේ කියලා ඔබ දන්නවා. இல்லையா? உங்கள் வாழ்க்கையில உங்களை தீட்டுப்படுத்தும்படியாய் பார்த்து கொண்டிருக்கின்ற போஜனம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். ඔබගේ ජීවිතය ඔබ අපවිත්‍ර කරන්න තිබෙනවා භෝජනේ කුමක්ද කියලා ඔබ දන්නවා. பிசாசு விதமாய் தன்னுடைய சித்தத்தை தன்னுடைய திட்டத்தை உங்களுக்குள்ள நிறைவேற்றும்படியாய் பார்த்தான் என்பது உங்களுக்கு தெரியும். යක්ෂයාගේ සැලැස්ම කුමන ආකාරයෙන් ඔබගේ ජීවිතයට සලස්වනවද කියලා ඔබ දන්නවා. அதை புசிப்பதை நிறுத்துங்கள். ඒ අනුභව කිරීම නතර කරන්න. நான் தொட மாட்டேன். මම ඒ අත ගසන්නේ அதை நான் නැහැ. புசிக்க மாட்டேன். මම අනුභව කරන්නේ சாத்தானே, නැහැ. உன்னுடைய ஆலோசனை நான் கேட்க மாட்டேன். යක්ෂයා ඔබගේ මන්ත්‍රණය මම අසන්නේ எனக்கு නැහැ. கல்லுகள் எப்பமாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. මට ගල් රොටි බවට පත් කරන්න අවශ්‍යතාවයකුත් பிதா නැහැ. வானத்திலிருந்து அப்பங்களை தன்னுடைய ஜனத்துக்கே கொடுத்தவர். මගේ පියාණන් වහන්සේ ස්වර්ගයේ සිට රොටි ජනතාවට ලබා දුන්නා. அப்படிப்பட்டதான பிதா எனக்கு தன்னுடைய அப்பத்தை தர மாட்டாரா? එලෙස පියාණන් උන්වහන්සේගේ රොටිය මට ලබා දෙන්නේ නැහැ. ஆண்டவர் எனக்கு நன்மை தர வல்லவராக இருக்கிறார். උන්වහන්සේ මට යහපත ලබා දෙන්න බලවත් සිටිනවා. கர்த்தரனை போஷிக்க வல்லவராக இருக்கிறார். උන්වහන්සේ මාව පෝෂණය කරන්න බලවත් සිටිනවා. கர்த்தரனை உடுத்துவிக்க வல்லவராக இருக்கிறார். උන්වහන්සේ මට පැනදවන්න බලවත් සිටිනවා. கர்த்தரனை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். උන්වහන්සේ මට ආශිර්වාද කරන්න බලවන්ත ලෙස எனக்கு සිටිනවා. தேவையான பணத்தை கொடுக்க என்னுடைய ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். මට අවශ්‍ය මුදල් ලබා දෙන උන්වහන්සේ පොහොසත්ව සිටිනවා. உலகத்தின் அதிபதியே, பாபிலோனிய ராஜாவே, உன்னுடைய போஜனம் எனக்கு வேண்டாம். ලෝකීය අධිපතියා බබිලෝනිය අධිපතියා ඔබගේ භෝජනේ මට එපා. போஜனம் என்பது භෝජනේ කියන අවස්ථාවේ நாளைக்கு 3 நேரம் அவசியம். වතාවකට දවසකට 3 වතාවක් අවශ්‍යයි. வாலிபர்களுக்கு 5 நேரம் அவசியம். විශේෂයෙන් තරුණයන්ට වේල් 5ක් අවශ්‍යයි. இல்லையா? 3 நேரமா? 3 වතාවක් நாம நினைக்கிற நேரமெல்லாம் சாப்பிடுவோம். අපේ සිතන වෙලාවට කනවා. ஒரு நாள் இரவு 12 மணிக்கு ஒரு எனக்கு கோல் எடுத்தா. දවසට රෑ 12ට කෙනෙක් මට දුරකථනයක් பேசுற சாப்பிடுற சத்தம் கேட்டு. කෝල් එකේ කතා කරන අවස්ථාවේදී කන ශබ්ද ඇසෙනවා. 12 மணிக்கு சாப்பிடுறியான்னு கேட்டேன். රෑ 12ට කනවද කියලා ඇසුවා. வயிறுதான் என்னுடைய தேவன். බඩ තමයි මගේ දෙවියා. நான் இடைவிடாமல் ஆராதிக்கிறேன்னு சொன்னான். මම නොකඩවාම නමස්කාර කරනවා කියලා පැවසුවා. வயிறுதான் என்னுடைய தேவன். බඩ තමයි මගේ நான் දෙවියා. இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவனுக்கு நான் 12 மணிக்கு கொடுத்து கொண்டு මම නොකඩවා යාත්‍රා කරනවා නමස්කාර කරන දෙවියාට මම 12ටත් දෙනවා කියලා පැවසුවා. சாப்பிடுறீங்களா? சிலர் பிஸ்கட் பேக்கெட் தனிகள் வச்சுட்டு படுப்பாங்க. பசிச்சா நைட்டுக்கு சாப்பிடுறது. என் காரணம் கேளு. සමහර කල් බිස්කට් පැකට් එක කොට්ටියට තියලා නිදා ගන්නවා බඩගින්න උනත් රැයට කනවා. கூம்பி இறங்கு வர்ற கவனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ස්වාමීන් වහන්සේට සුසුයි. ஆகையினால நம்ம ஆகாரத்தினால එමණිස අපි ආහාරය பிரகாரம் ஆகாரம் அல்ல, ஆவிக்குரிய பிரகாரமாகும். දේවිලි ආහාර නොවේ ආත්මික ආහාර. உங்களுடைய ஐஸ்வர்யம் நான் தகுந்தேன்.
ඔබ මම පොහොසත් ලෙස මාරු කරනවා. இந்த தொழில் செஞ்சான்னு சொன்னா நீ சீக்கிரம் நீ பணக்காரன் ஆயிடுவாய். මේ රස්සාව කරන ඔබ ඉක්මනින්ම පොහොසත් වෙනවා. இதெல்லாம் பிசாசு கொடுக்கின்றதான ஆகாரம். මේ අක්ෂය දෙන්නා වූ ආහාර. இதெல்லாம் பாபிலோன் ராஜாவுடைய பங்கு. මේ සියලුම බබිලෝන රජකේ පංගුවක්. நாம் என்ன சொல்ல வேண்டும்? අපි කුමක් කියන්න இயேசுதான் என்னுடைய பங்காக இருக்கிறார். යේසුස් වහන්සේ අපගේ කොටස எனக்கு திட்டுகள் வேண்டாம். මේ අපවිත්‍රකම් මට එපා. கண்களை மூடி සියලු දෙනාම ඇස්සසමු. இருதயத்துல தீர்மானம் பண்ணு. සිතේ තීරණයක් நீங்க ගන්න. தீர்மானம் பண்ணாம ඔබ තීරණයක් ගන්නේ உங்க නැතුව அம்மா அப்பாவோ ඔබගේ අම්මා நீ තාත්තා பாருங்க சிலர் ஜெபத்துக்கு வரல. අද සමහර කල් මේ ආත්මාවට පැමිණියේ නැහැ. ඇයි දන්නවද? எதிர்த்துல தீர்மானம் பண்ணிருக்காங்க. සිතේ තීරණයක් අරන් காலையில තිබෙනවා. போக கூடாது. මේක උදෑසන යන්න ඕනේ. යන්න හොඳ නැහැ. தீர்மானம் பண்ணிருக்கா வரல. ඔවුන් තීරණයක් අරන් තියෙන නිසා එන්නේ නැහැ. பாருங்க யார் என்ன சொன்னவங்க கூட கேட்பாங்களா? කවුරු මොනවා කිව්වත් අසයිද? අසන්නේ නැහැ. இல்லையா? அப்படித்தான் இங்க நீங்க தீர்மானம் பண்ணீங்கன்னு சொன்னா ඔබ තීරණයක් ගන්නවා නම් உங்களை பிசாசு ඔබට යක්ෂයාව පාතාලයේ உங்களுடைய இருதயத்துல தீர்மானத்தை முழு பிசாசுடைய சேனையும் கூட மாற்ற முடியும். ඔබගේ සිතේ තිබෙනා වූ තීරණය පාතාලයේ සිටින යක්ෂයන්ට මාරු කරන්න நீங்க බැහැ. உறுதியா இருப்பீர்களேயானால் ඔබ ස්ථීරව සිටිනවා නම් யாரும் உங்களை மேற்கொள்ள முடியும். කාටවත් ඔබ ජය ගන්නත් බැහැ. நீங்கள் நல்ல தீர்மானத்தை ඔබ යහපත් තීරණයක් தீட்டுப்படுத்துவதில்லை என்கின்ற தீர்மானத்தை අපවිත්‍ර කරගන්න නැහැ කියනවා තීරණයක්. நான் ஆண்டவருக்காக ஜீவிப்பேன், මම ස්වාමීන් වහන්සේ උදෙසා ජීවත් වෙනවා. சத்தியத்துக்காக ஜீவிப்பேன், සත්‍යතාව උදෙසා ජීවත් பரிசுத்தத்துக்காக වෙනවා. ஜீவிப்பேன். සුද්ධකම උදෙසා இந்த ජීවත් වෙනවා. தீர்மானத்தை මේ තීරණයක් இந்த காலை உள்ள நம்முடைய இதயத்தில் எடுத்துக்கொள்வோம். මේ උදෑසන අපි සිත තුළ ලබා කියා அது තබා மனுஷனுக்கு தெரிய வேண்டும். ඒ මනුෂ්‍යයන්ට දැනගන්න ඕනේ நம்ம නැහැ. எல்லாரும் கண்களை மூடி நம்ம தீர்மானத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுவோம். සියලු දෙනාම ඇස්සසල තීරණයක් ඇතුව අපි ආත්මය ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். உண்மையாகவே எத்தனை பேர் இருதயத்திலே தீர்மானம் உள்ளாய் வந்தீர்கள்? අවංකව තීරණයක් ඔබ සිතේ තීරණයට පැමිණියාද? எல்லாரும் கண்களை மூடி விசை. සියලු දෙනාම ඇස්සසල එක විනාඩියක් நீங்கள் எங்கே தூண்டப்படுவீர்கள்? ඔබ කුමන ස්ථානයේද අපවිත්‍ර වෙන්නේ? எப்படி தூண்டப்படுவீர்கள்? කෙලෙසද අපවිත්‍ර වෙන්නේ? எதனால் தூண்டப்படுவீர்கள்? ඔබකින්ද අපවිත්‍ර වෙන්නේ? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். මෙලෙස ඔබ දන්නවා. ஒருவேளை நீங்கள் அறியாமல் கூட சில தீமைகளிலே சில பாவங்களினாலே சுலபத்தின் காரியங்களுக்கு ඔබ නොදැනවත්ම සමහර ලෝකයේ දේවල් වල සමහර පව් වලින් ඔබ අපවිත්‍ර වෙන්න පුළුවන්. நீங்கள் இந்த காரியங்களிலே ඔබ මේ උදෑසන இயேசுவிடத்திலே சொல்லுங்கள். යේසුස් වහන්සේට පවසන්න. அன்னைக்கு பாபிலோன் ராஜா ஒரு பங்கை ஒவ்வொரு நாளும் கொடுக்கும்படியாக சொல்லுகிறார். එදා බබිලෝනීය රජයක කොටසක් හැමදාම දෙන්න කියලා පවසනවා. நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? ඔබ කුමක්ද කියන්න ඕනේ? உலகத்தின் அதிபதியே, ලෝකයේ අධිපතිය, பிசாசே, යක්ෂයා, பாபிலோனின் ராஜாவே, බබිලෝනීය රජ, உடைய பங்கு. ඔබගේ කොටස මට එපා. இயேசு என்ன சொல்லுகிறார்? යේසුස් වහන්සේ කුමක්ද පවසන්නේ? உனக்கு எல்லாரோடும் பங்கில்லை. ඔබට සියලු දෙනා සමග පංගුවක් නැහැ. நான் தான் உடைய பங்காக இருக்கிறேன். මම තමයි ඔබගේ කොටසව සිටින්නේ. நான் தான் உடைய சொந்தமாக මම இருக்கின்றேன். තමයි ඔබගේ උරුමයව සිටින්නේ. நாம் எந்த தீர்மானம் பண்ணோம்? අප සිත තුළ අපි තීරණයක් ගමු. இந்த கூட்டத்திலே ஜெபத்திலே මේ ආත්මා මාලාවේදී விசேஷமாய் வாழ்வர்கள் විශේෂයෙන් තරුණයන් எந்த தீர்மானம் பண்ண සිත තුළ අපි තීරණයක් ගන්න. நான் நேற்று நடுவர்களுக்கு சொன்னேன். මම ඊයේ දිනේදී පැවසුවා. இதமாய் நாம் சுவிசேஷங்கள் செய்ய வேண்டும். කෙලෙසද අපි සුභාරම්භ සේවය කළ යුත්තේ? இருக்க வேண்டும். අපගේ ජීවිතකම කෙලෙසෙත් இருக்க வேண்டும். අපගේ ආත්මා ජීවිතයේ කෙලෙසෙත් තිබෙන්න ඕනේ. தீர்மானத்தை இறுதி செய்ய வேண்டும். අප තීරණය සිත තුළ ගමු. அந்த இடத்தில் பார்க்கின்ற பிதா අන්ධකාරය බලන්නා වූ දිවෙන් ஆசியஸ்தானிகள் රහසිගත දේවල් බලන්නා වූ ස්වාමීන් වහන්සේ. அந்த இடத்துல பார்க்கின்ற பிதா රහසිගත දේවල් බලන්නා වූ ස්වාමීන් වහන්සේ. பகிரங்கமாய் உங்களுக்கு பலன் அளிப்பார். අපට පිටස්තරින් අපට දේවල් ලබා දෙයි. மனுஷன் முகத்தை பார்க்கிறார். මනුෂ්‍යයා මුහුණ දෙස බලනවා. இதயத்தை பார்க்கிறார். දෙවියන් වහන්සේ සිත බලනවා. இதயத்தை பார்க்கிறதோடு සිත බලනවා දෙවියන් நம்முடைய වහන්සේ. இதயத்தில் இருக்கின்ற தீர்மானத்தையும் பார்க்கிறார். අපේ සිතේ තිබෙනා වූ තීරණ ලෙසද බලනවා. நடவடிக்கையை பார்க்கிறார். අපගේ කිව්සුම් බලනවා. இயேசுவே, நமக்காக ஜீவிப்பேன். යේසුස් වහන්සේ උදෙසා ජීවත් වෙමි. சத்தியத்திற்காக ஜீவிப்பேன். මම සත්‍යතාව උදෙසා ජීවත් වෙමි. ஆமென். ලෝකේ දේවල් කන්ටකොටගෙන අපවිත්‍ර කරගන්නේ නැහැ. தீர்மானம் உள்ளது சரி. වෙනස තීරණයක් ඔබ තුළ තිබෙනවා නම් எனக்கு வேண்டுமா? ස්වාමීන් වහන්සේ ඔබට කරුණාව ලබා දෙනවා. ස්වාමීන් වහන්සේ ඔබට මඟ පෙන්නනවා. ஆமென். தீர்மானத்தோடு கூட கிறிஸ்துவுக்கு மாறும். තීරණයකට ඔබ උන්වහන්සේ සුද්ධි කරනවා. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.